Krishna. Warm welcome for today's Bhagavad Gita session. நம்ம இந்த அத்தியாயம் புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகංශலாகயா சக்ஷரன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदा सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेम sorry Hare Krishna. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदलय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं भङ्गं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरम्. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्गहे कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरये. नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिके पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் எல்லாரும் ஒரு 3 முறை ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் சொல்லலாம். அன்மியூட் பண்ணிக்கோங்க. பிரபாகரன் பிரபு, வசந்தி சிவ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி தொழில் பிடிப்பிச்சேன், என்னால பேச முடியல. சரிங்க பிரபு, சரிங்க. ஓகே. கமலா மாதாஜி, ஒரு 3 முறை நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம் மாதாஜி. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, வராதவங்களுக்கு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஸோ என்னுடைய அத்தியாய தலைப்பு பார்த்தீங்கன்னா கர்மயோக கிருஷ்ண உணர்வில் செயல். ஓகேங்களா? இப்ப இந்த நம்ம பார்க்குற இந்த 3வது அத்தியாயம் 5வது அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்கும். அங்க பார்த்தீங்கன்னா கர்ம யோகத்தை பார்த்தோம். இங்க பார்த்தீங்கன்னா அதே கர்ம யோகம் கிருஷ்ண உணர்வில் செயல். இங்க வந்து நிஷ்காம கர்மத்தை பத்தி நிறைய பேச போறார் கிருஷ்ணர். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தங்களுடைய ஆசீர்வாதத்தோட நம்ம இன்றைய அத்தியாயத்துக்குள்ள போலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நேத்தி என்ன பார்த்தோன்றது வந்து நம்ம கொஞ்சம் ரீகேப் பண்ணிக்கலாம். 4வது அத்தியாயத்துல மொத்தம் 3 பிரிவினைலாம் பார்த்தோம். முதல் 10 ஸ்லோகத்துல வந்து எது நித்தியமான கல்வி, அது யார்கிட்ட இருந்து பெறணும், பெறத்துக்கூடிய தகுதிகள் எல்லாம் என்னன்னு பார்த்தோம். இல்ல யார்கிட்ட இருந்து பெறணும்னு பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து பெறணும்னு பார்த்தோம். இல்ல இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சூரிய தேவர் விவஸ்வானுக்கு வந்து கிருஷ்ணர் சொன்னாரு. அது அவர் வந்து பார்த்தீங்கன்னா மனித குல தந்தைக்கு சொன்னாரு. அதுக்கு அடுத்தது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஷ்வாக்குக்கு சொன்னார். விவஸ்வான், மனு, ஈஷ்வாக்கு. ஈஷ்வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வம்சத்தில் எங்க வந்து கிருஷ்ணர் ராமர் பிறந்தாரோ அந்த வம்சத்துல வந்து சொல்றாங்க. அது காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னா சங்கிலி தொடர் அறுபட்ட போச்சு. அதனால கிருஷ்ணரே வரார். 5-6 வருஷத்துக்கு முன்னாடி அர்ஜுனருக்கு சொல்றார் இல்லையா? அதுக்கு அடுத்தது யாரால பெற முடியும்னா அதுக்கு என்ன தகுதி வேணும்? பக்தன், நண்பன், மனசுல வந்து பொறாமை இல்ல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தகுந்த கேள்விகளை கேட்கணும். கட்டளைகள், குரு சொல்ற கட்டளைகளை பின்பற்றணும். அதுதான் நம்ம இதே அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா தத்விதி பிரணிபாத்தேன பரிபிரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி ஏத்தே ஞானம் நானின தத்துவ தர்ஷினக நான் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ குரு கிட்ட வந்து பணிவா கேட்கணும், சேவை பண்ண மனப்பான்மை இருக்கணும், தகுதியான கேள்விகளை கேட்கணுன்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? இது வந்து இந்த சரிப்பா இந்த ஞானம் எதை பத்தின கடவுளை பத்தி, ஏதாவது யாரு கடவுள், முழுமுதற் கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். அவர் எப்ப தோன்றுவாருன்றத பார்த்தோம். எதுக்கு அவதரிக்கிறார் இல்ல, எதா எதா ஹி தர்மசிய கிளானிர் பவதி பாரதான் அப்படின்றத பார்த்தோம் இல்லையா? அப்புறம் பரித்ராயண சாதுனா விநாசாய துஷ்கிருதா சம்பவாமி பரித்ராண சாதனம். ஹரே கிருஷ்ணா. தர்ம சம்ஸ்தாபனாய சம்பவாமி யுகே யுகே. அதாவது யுகந்தோறும் வருவேன் பக்தர்களை காக்கிறதுக்கோசம், அசுரர்களை அழிக்கிறதுக்கோசமும், தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோசம் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா? அதுக்கு அடுத்தது 2வது பிரிவுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் பத்தி சில பேர் வந்து தவறா புரிஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த வந்து தவறான கன்செப்ஷனை வந்து அகற்றார் இல்லையா? அவர் வந்து பாராபட்சம் இல்லாதவர் இல்லையா? எல்லாருக்கும் சமமானவராய் இருக்கிறாருன்றத பார்த்தோம். அவர் தான் அந்த சத்துர் வர்ணத்தை கிரியேட் பண்ணார் இல்லையா? வர்ணாசிரம சங்கத்தை கிரியேட் பண்ணாரு. கிரியேட் பண்ணிட்டு நம்ம அந்தந்த குண கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி வேலை செஞ்சா கடைசியில யாருக்கு போய் செய்யுது அந்த செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருக்கு போகுதுன்னு அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? அவர் வந்து பாத்தீங்கன்னா எந்த செயலும் செய்ய வேண்டிய அவசியமும் இல்ல. ஆனா அவர் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சிலதெல்லாம் செஞ்சு நமக்கு முன்னுதாரணமா இருக்கார். அவர் செய்யக்கூடிய செயல்கள் எதையுமே வந்து அவரை பாதிக்கிறது இல்லைன்றத நம்ம பார்த்தோம்.
முக்தி பெற்ற ஆத்மாக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த புரிதலோட வாழ்ந்தாங்க. இது அந்த பௌதிக உலகம் வந்து எப்படியாப்பட்டது, கர்மங்களை எப்படி செய்யணும் ன்றத பார்த்தோம் இல்ல. அதனால தான் அவர் என்ன சொல்றாரு, ஆச்சாரியர்களுடைய பாத சுவற்றை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்றார் இல்லையா. சோ அப்புறம் வந்து இந்த கர்மத்துல வந்து கர்மா அகர்மா விகர்மான்ற 3 வார்த்தைகளும் பார்க்கிறோம் இல்லைங்களா. சோ எது வந்து நம்மள பந்தப்படுத்தும் பாத்தீங்கன்னா விகர்மா இல்லையா, கீழ்நிலைக்கு எடுத்துட்டு போவோம். அதே கர்மா வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கத்துக்கு போயிட்டு மறுபடியும் பிறப்பாங்க. அக்கர்மவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த தலமான ஆன்மீக தலத்துக்கு போறாங்க, கிருஷ்ணர் கிட்ட போறாங்கன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா. சோ அக்கர்மான்னா இந்த இடத்துல வந்து எப்படி பொருள் எடுத்துக்கணும், செயலின்மைன்னு அல்ல, செயல்களை செய்யணும் ஆனா பலன் மேல பற்றுதல் இருக்கக்கூடாது, அதுதான் வந்து அக்கர்மா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்த பிரிவு என்ன சொல்லியிருக்காங்க, லாஸ்ட் பீரியட்ல வந்து யாகங்கள் ஒவ்வொரு கிரகஸ்தர்கள் பிரம்மச்சாரியர்கள் என்ன பண்றாங்கன்றத பார்த்தோம். 4 விதமான யக்னங்கள், திரவிய யக்னம் அப்படி தபோ யக்னம் சொல்லிட்டு எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா. சோ எந்த யக்னங்கள் பண்ணாலும் அதனோட பலன் என்ன, உனக்கு ஞானம் கிடைக்குது. என்ன மாதிரி ஞானம், உன்னத ஞானம் கிடைக்குது இல்லையா. சோ அந்த உன்னத ஞானம் நீ கிடைக்கும் போது நீ என்ன பண்ற, இப்ப என்ன புரிஞ்சுக்கிற, பகவான் கிருஷ்ணர் தான் வந்து உண்மையான கடவுள்ன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன் இல்லையா. அவருக்கு வந்து நம்ம சேவை செய்யணும்ன்றதை நம்ம பார்த்துக்கிறோம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஒரு வார்த்தையில சொல்ல யக்னத்தின் பயன் ஞானம் கிடைக்குது. ஞானத்துல வந்து பாத்தீங்கன்னா ரியல் நாலேஜ் இல்லையா. ரியல் நாலேஜ் என்ன, வாசுதேவம் சர்வம் இதி, கிருஷ்ணர் தான் வந்து முழுமுதற் கடவுள், நான் வந்து அவருடைய நித்திய சேவகன்றது தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த மூடர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது இல்ல. இந்த உலகத்துல மாத்திரம் இல்ல, மறுபிறப்பிலும் அவங்களுக்கு வந்து என்ன இருக்காது, நம்பிக்கை சந்தோஷம் இருக்காதுன்றத பார்த்தோம் இல்லையா. அதே நம்பிக்கை உள்ளவனுக்கு ஸ்ரத்தா வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபெய்த், கடவுள் மேல நம்பிக்கை வச்சுட்டு நம்ம பக்தி பண்ணணும் இல்லையா. அப்ப என்ன கிடைக்குது நமக்கு, ஞானம் கிடைக்குது. ஞானம் கிடைக்கிறதுனால தூய பக்தி, அதாவது கடவுளுக்கு நமக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து புதுப்பிச்சுக்கிறோம், பக்தி தொண்டு செய்யறோம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. சோ நமக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமை கேள்விகள்லாம் இருக்கு இல்லையா, அது ஞானம் என்ற தீ சுடரால வந்து அந்த அஜ்ஞானத்தை போக்கிடு. ஓகே, நீ வந்து இந்த ஆத்ம ஞான கவசம், யோக கவசத்தை பூண்டு நீ வந்து சண்டை போடுன்னு சொல்லிட்டு முடிக்கிறார் இல்லையா. சோ அவரை சண்டை போடுன்னு சொல்றாரு. நமக்கு என்ன சொல்றாரு, நம்மளுடைய வர்ணாசிரம விதிப்படி நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல இருந்து நம்ம சேவைகளை செய்யணும் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. இதுதான் வந்து 4வது அத்தியாயத்தோட சுருக்கம். 5வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா மொத்தம் 29 ஸ்லோகங்கள் இருக்கு. நம்ம 2 நாளா பார்க்க போறோம். அதுல முதல் பிரிவு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12 ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, கடமையை செய்ய, பலனை எதிர்பார்க்காத, புலன் கட்டுப்பாடோட வாழுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, சோ தாமரை நீல் போல் இருக்கணும்னு சொல்லிட்டு சுருக்கமா சொல்றாரு. அது 2வதுல வந்து பாத்தீங்கன்னா செயலாற்றுபவர்கள் 3 பேர் இருக்காங்க. அது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி. ஓகே, இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா குறிக்கோள், நாம் ஏன் உடலை மாறிக்கொண்டே உள்ளோம்ன்ற கேள்வி போட்டுக்கிட்டா அதுக்கு என்ன அர்த்தம், நமக்கு வந்து கர்ம பலம், கர்ம பலத்து மேல பற்றுதல் இருக்கு, அதனாலதான் நம்ம திருப்பி பிறக்கிறோம். இத்தகைய முயற்சினால் நமக்கு கிடைப்பது என்ன, ஆஹ் இந்த பக்தி பண்றதுனால நமக்கு நிஷ்காம கர்ம யோகிகளா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கர்ம பந்தத்துல இருந்து விடுதலை பெற போறோம். ஓகே, நாம் எவ்வாறு உடலை பெறுகின்றோம்னா அதுக்கு என்ன பதிலு, நம்ம ஆசை இல்லையா, அதனால. ஓகே, சோ ஒரு செயலை செய்யணும்னா 3 பேர் தேவை, உடல், ஆத்மா, பரமாத்மா. அதுக்கு அடுத்தது வந்து சமமாக பார்த்தல் எல்லாத்தையும், அது வந்து நாளைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் 2 டிவிஷனை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. माताजी। ओम श्री परमात्मने नमः। अर्जुन उवाच सन्न्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं च शंससि यच्छ्रेययेतयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्। हरे कृष्ण।
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ எங்க அர்ஜுனன் வந்து மறுபடியும் கேள்வி கேட்கிறாரு. என்னப்பா நீ ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன? செயலத்துறன் அப்படின்னு சொன்ன இல்லையா? அப்புறம் வந்து நீ என்ன சொல்ற? மறுபடியும் பக்தியோட செயலாற்றுன்னு சொல்ற. 2 விஷயம் சொல்ற. 2மே முரண்பாடா இருக்குது. நான் எதை செய்யட்டும்? எனக்கு எது நன்மை அளிக்கக்கூடியதோ அது வந்து நீ தயவு செய்து எனக்கு தெளிவா சொல்லு. சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ணா, சந்நியாசம் பண்ணுன்னு சொல்ற. அதுக்கு அடுத்தது என்ன சொல்ற? வேலையை செய்யின்னு சொல்ற. நான் எதை பண்ணட்டும்? எச்சேய ஏதையோர் ஏக்கம், எனக்கு ஒண்ணு சொல்லு. ஏக்கம்னா ஒண்ணு. தன்மே புருஹி சுநிஷ்சிதம். ஏதாவது ஒரு தயவு செய்து நிச்சயமா நான் எதை பண்ணணும், எதையே எனக்கு வந்து நன்மை அளிக்குமோ அது ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சந்நியாசம் பண்றதா, கர்மத்தை பண்றதான்னு சொல்லிட்டு கேக்குறார். இப்ப வந்து நம்ம அர்ஜுனன் வந்து சந்நியாசம்னா என்ன பொருள் புரிஞ்சுக்கிட்டாருன்னா, செயலெல்லாம் செய்யாம அமைதியா துறவறம் பண்ணிக்கிறது வந்து சந்நியாசம் நினைச்சுக்கிறாரு. அவரோட புரிதல் வந்து தவறா இருக்கு. ஓகேவா? ஆனா கிருஷ்ணர் சந்நியாசம்னா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த வார்த்தைகளை வந்து 3 பொருள் இருக்கு. ஒண்ணு இந்த வர்ணாசிரம சங்கை, ஆசிரமத்துல சந்நியாசம் சொல்றேன் இல்லையா, அது ஒரு ஆர்டரு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா தனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை எல்லாத்தையும் துறக்கிறது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா செயல்களின் பலன்கள் கிடைக்கும் இல்லையா, அதை வந்து துறக்கிறது வந்து சந்நியாசம். ஆனா இங்க கிருஷ்ணர் எந்த அர்த்தத்துல சொல்றாரு, உள்ள அர்த்தத்துல சொல்றாருன்னா செயலின் பலனை துரத்துதலால அந்த பொருள்ல தான் சொல்றாருங்க. ஆனா அர்ஜுனன் வேற மாதிரி புரிஞ்சிட்டு இருக்காரு. அதனால அவர் வந்து இந்த கேள்வியை கேட்கிறார். இதே மாதிரிதான் நமக்கு 3வது அத்தியாயத்துல அவன் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து கேள்வி கேட்பார். எது சிறந்தது? துறவரமா இல்ல பக்தியுடன் செய்யலா? ஹரே கிருஷ்ணா, யாராவது சொல்ல முடியுமா? மாதாஜிஸ், பிரபுஜிஸ். ஓகே, பக்தியுடன் செயலதான் வந்து சிறந்ததுன்னு சொல்லிட்டு இந்த பதில வந்து அடுத்த ஸ்லோகத்துல சொல்ல போறார். சோ சந்தேகம் என்ற அசுரனை சரியான நேரத்தில் சரியான ஆதாரத்தின் மூலமாக தோற்கடிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் அது நம் நம்பிக்கையை சிதைத்து விடும். ஓகேங்களா? சோ சந்தேகம் வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப டேஞ்சரஸ் திங். அது அந்தந்த சமயத்துல நம்ம நிறுத்திடணும். இல்லைன்னா அது ரொம்ப ஆபத்துல முடியும் இல்லையா? சோ இந்த சந்தேகம் அர்ஜுனனுக்கு இருக்கு. எல்லாத்தையும் இதுவரை என்ன பண்ணாரு? 2வது அத்தியாயத்துல இருந்து கிருஷ்ணர் பேசுறாரு. ஆத்ம ஞானத்தை சொல்றாரு. கர்மத்தை ஏன் செய்யணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி சொல்றாரு இல்லையா? என்னென்ன வகைகள் இருக்கு. ஓகே சார், நமக்கும் சில சமயத்துல சந்தேகம் இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த அதிகாரிகளுக்கிட்டையும் தகுந்த நபர்கள்கிட்டயும் நம்ம போயிட்டு அணுகி கேள்விகளை கேட்டு நம்ம கத்துக்கணும். மாதாஜி. श्री भगवान उवाच संन्यास कर्मयोगस्य निश्चेयस कराव उभौ तयोस्तु कर्म संन्यासात् कर्मयोगो विशिष्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. நீங்க என்ன சொல்றாரு அர்ஜுனா? 2மே நல்லா சரிதான்ப்பா. 2மே முக்திக்கு வழிபடும். சந்நியாச கர்ம யோகஸ்ய 2மே வந்து என்னது சிறந்தது. ஆனா இவர் என்ன சொல்றாரு? 2மே எதுக்கு வழிவகுக்கும்? நிக்ஷேயஸ் கரவ் உபவ், அதாவது முக்திக்கு வழிவகுக்கும். ஆனா இருந்தாலும் எது உத்தமம்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கர்மயோகே விவஸ்வதே. கர்மயோகம் தான் வந்து சிறந்தது. செயலை துறக்கிறத விட கர்மயோக விசிஷ்யத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. கர்மயோகம் தான் வந்து சிறந்தது. அதனால நீ என்ன பண்ணு? கர்மயோகத்தை பண்ணு. என்ன மனப்பான்மையில பண்ணணும்? பலன் நோக்கு செயல்ல மாதிரி ஈடுபடக்கூடாது. பலன் மேல பற்றுதல் இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. அது உனக்கு விதிக்கப்பட்ட கடமையா நீ செய்யணும். பலன் மேல பற்றுதல் வச்சுக்காதன்னு அப்படின்னு சொல்றாரு. பர்பட்ல பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நியூனம் பிரமத்தக குருதே விகர்ம யத் இந்திரிய பிரியதாய அப்ருணோதி நாசாது மன்யே யதா ஆத்மனோயாம் அசன் அபி கிளேஷ தாச தேக. இந்த மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடலை கொண்டு இருக்கவங்க புலன் இன்பத்து மேல பைத்தியக்காரத்தனமா இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த உடம்பு எப்படி கிடைச்சிச்சு, இந்த உடம்புனால என்னென்ன பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
தெரிஞ்சுக்கல. ஓகே, இந்த உடல் வந்து தற்காலிகமானது, இந்த உலகம் வந்து அசாஸ்வத துக்காலயம். இங்கு 3 விதமான துயரங்கள் இருக்கு. ஆதி பூத, ஆதி தெய்வீக, ஆதி பௌதிகன்னு சொல்லிட்டு இருந்துட்டே இருக்கு. என்றதை அவங்க தெரிஞ்சுக்காம இந்த உலகத்துல வந்து இந்த உடலுக்கு வந்து எவ்வளவு அளவுக்கு சுகத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுகத்தை வந்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, இந்த உடல் வந்து தற்காலிகமானது. ஓகேவா, ஆத்ம ஞானம் சொல்றாரு இல்லையா, 2வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆத்மாக்கும் உடலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை சொல்றார். சாங்கிய தத்துவத்தை நமக்கு சொல்லி கொடுத்தார் இல்லையா. ஆத்மா வந்து அழிவில்லாதது, நித்தியமானது, அது ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போகும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஆனா இந்த உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது, அழியக்கூடியதுன்றது சொல்லி கொடுக்குறார் இல்லையா. அந்த ஞானம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா, அந்த ஞானம் இருந்தாதான் நமக்கு என்ன பண்ணும், முக்திக்கு வழிவகுக்கும். ஓகே, இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நான் எனது உனதுன்னு சொல்லிட்டு இருப்போம் இல்லையா. சோ நம்ம எல்லாரும் எந்த தளத்துல வேலை செய்யணும்னா ஆன்மீக தளத்துல, அதாவது நான் ஆத்மா, அந்த ஸ்பிரிட் சோல், அந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம செயல்களை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா. சோ இது மாதிரி வேலை செஞ்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த பக்தியில முன்னேற முடியும். அப்பதான் நம்மளால ரியல் நாலேஜ் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ நம்ம கிருஷ்ண உணர்வு இல்லாம பலன்களை துறக்கிறோம்னா அப்ப நம்ம இருதயம் வந்து தூய்மை அடையாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் வந்து நம்ம வந்து கட்டுண்ட ஆத்மாவுடைய வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணாவை எடுத்துக்கிட்டாதான் நமக்கு என்ன ஆகுது, சந்நியாசம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்தாதான் நம்ம இருதயம் தூய்மை ஆகுதுன்றத நம்ம இங்க வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, சோ இங்க வந்து ரூப கோஸ்வாமி வந்து பக்தி ரசாமிரதத்துல என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு பிரபுபாதா மேல்கோள் காட்டியிருக்காரு. பிராபஞ்சி கதாய புத்தாய ஹரி சம்பந்தி வஸ்துனக. யார் ஒருத்தன் முக்தி வேணும்னு ரொம்ப ரொம்ப ஆவலோடு இருக்கானோ அவன் என்ன பண்ணணும், தன்னை வந்து ஹரி சம்பந்தி வஸ்துனக, ஹரியோட சம்பந்தப்படுத்திக்கணும். ஓகே, இந்த பௌதிக உலகம், இந்த துரத்தெல்லாம் வந்து அவரை வச்சுட்டு பண்ணலன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே வந்து அரை குறையானதுன்னு அப்படின்னு சொல்றாரு. எப்ப வந்து முழுமை அடையும், இந்த துரத்தல்ன்றது முழுமையா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீ கிருஷ்ணரை வந்து எல்லாமே கிருஷ்ணர் கிட்ட இருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கணும். மூமுக்ஷுபி பரித்தியாகோ வைராகியம் பல்கு கதையே. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, இது எல்லாமே இந்த உலகத்துல படைக்கப்பட்டது எல்லாம் கிருஷ்ணருடையதுன்னு யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களாலதான் என்ன பண்ண முடியும், உண்மையான துரத்தலை பண்ண முடியும். இல்லைன்னா அது வந்து பொய் துறவின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா, ஏன்னா இந்த உலகம் எல்லாமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எதையுமே துறக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கு சமர்ப்பிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு பொருளும் பாருங்களேன், எல்லாமே கிருஷ்ணரால படைக்கப்பட்டது. நம்ம நேத்து கூட பார்த்தோம், அவன் என்ன உண்மையான நான்தான் வந்த பிறகு அவனுடைய பார்வையில வந்து ஒரு மாற்றம் வரும்னு அப்படின்னு பார்த்தோம் சரிங்களா. எல்லாரையும் சமமா பார்ப்பான், எல்லாருக்குள்ளயும் பரமாத்மா இருக்கிறன்றத பார்ப்பான் இல்லையா. அதனால இந்த மரம், செடி, கொடிகள், எல்லா ஜீவராசிகளுக்குள்ளே வந்து பரமாத்மா இருக்காரு. அது பரமாத்மா தான் கிரியேட் பண்ணாரு இல்லையா. அதனால உண்மையை பார்க்கணும்னு வச்சுக்கோங்க, நம்ம எதையுமே துறக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் எல்லாத்தையும் கிருஷ்ணருடைய சேவையில ஈடுபடுத்தணும். ஓகேவா. பக்தி தொண்டுதான் திவ்யமானது, பாவ விளைவுகளிலிருந்து விடுவிக்க கூடியது. ஒருவர் அனைத்தையும் துறந்தவரோ அல்லது தன் நிலையில் இருப்பவரோ எதுவாயிருந்தாலும் அவர் கிருஷ்ண உணர்வில் உள்ளாரா என்பதுதான் முக்கியம். நீ என்னவா இரு, ஓகேவா, சன்னியாசியாயிரு, கிரகஸ்தனாயிரு, பிரம்மச்சாரியாயிரு, என்னவா இரு, நீ கிருஷ்ண உணர்வோடு இருந்தியானாதான் அது கரெக்ட், இல்லைன்னா அது வேஸ்ட். ஓகே, மாதாஜி. யாரு ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க என்ன சொல்றாருன்னு, அதாவது இந்த சன்னியாசிகள், நித்திய சன்னியாசிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பார்வை ஓகே, எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி. அதாவது யோன துவேஷ்டி நா காங்ஷதி நிர்த்வந்தோ ஹி மகாபாகோ ந துவேஷ்டி ந காங்ஷதி
அப்ப என்ன அர்த்தம்னா நாத்வேஷ்டின்னு அவனுக்கு எந்த ஒரு வெறுப்பும் இருக்காது, விருப்பமும் இருக்காது, வெறுப்பும் இருக்காது. அதுதான் சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இரட்டிப்புல இருந்து வெளியே வந்திருப்பான். ஓகேவா? அவன் தான் வந்து உண்மையான சந்நியாசின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, வெறுப்பு அற்றவன் நிரந்தரமான சந்நியாசி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமையிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களில் எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைவான். இந்த 2 வார்த்தை இம்பார்ட்டன்ட். நத்வேஷ்டி ந காங்ஷதி. அப்புறம் நிர்த்வந்தோ 2ல இருந்து வெளியே வர. அதனால அவன் என்ன மகாபாகோ. ஓகேவா? மகாபாகோ அவனுக்கு என்ன கிடைக்கும்? முக்தி கிடைக்கும். சுகம். எப்பவுமே வந்து அந்த சுகத்துல இருப்பான். பக்தின்ற சுகத்துல இருப்பான். ஓகே, சோ அவன் என்ன புரிஞ்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா, அந்த எல்லாமே கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்திருக்குது. நான் கிருஷ்ணருடைய நித்திய சேவகன்ற ஞானம் அவன் கிட்ட இருக்கு. அதனால அவன் வந்து இந்த மாதிரி இரட்டிப்புல இருந்து ஈஸியா வெளியே வரான். ஓகே, எதுவுமே யாருக்குமே சொந்தமில்லை. அப்புறம் துறப்பதற்கு கேள்வி எங்கே இருக்கிறது? சரியான கேள்வி தானே. இதில் நம்ம எதை படைச்சோம்? எதையுமே நம்ம படைக்கல. நம்ம எங்க இருந்து துறவரமும் பண்ண முடியும்? அவசியமும் இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? உண்மையான துறவி ஜட பற்றுதலை எப்படி கடக்கிறார்? ஓகே, பக்குவமான திவ்யமான அறிவை வச்சிருக்காரு. கிருஷ்ணர் தான் முழுமை தான் அவரது மிக சிறந்த பகுதி. சிறிய பகுதின்றதை புரிஞ்சுக்கிட்டாரு. பகுதி என்றுமே முழுமைக்கு ஈடாகாது இல்லையா? ஒரு சின்னது ஒரு பாட்டு தான். பாட்டு தான். ஃபுல் இஸ் ஃபுல், ஓல் இஸ் ஓல் இல்லையா? பூரணம் பூரணமா தான் இருக்கும் இல்லையா? கிருஷ்ணர் எதையெல்லாம் அளிக்கிறாரோ அதை அவருடைய சேவையில் ஈடுபடுத்துவேன். இது மாதிரி பக்குவங்கள் இருந்தாதான் அவர் வந்து உண்மையான துறவின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாதாஜி. சாங்கிய யோகோ பிரதக் காலஹ பிரவதந்தி ந பண்டிதாஹ ஏகமப்யஸ்லித சம்யக் உபயோர்விந்ததே பலம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வழியை சொல்றாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சாங்கிய யோகம் பிரிதாக் பலக். ஒண்ணு வந்து பக்தி மார்க்கம், இன்னொன்னு வந்து சாங்கியம். சாங்கியம் என்னன்னு பாத்தீங்கன்னா என்ன சொல்லி கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா அனாலிட்டிக்ஸ் ஸ்டடி. அதாவது ஒரு ஆய்வு படிப்பு. எதை பத்தின்னு பாத்தீங்கன்னா இந்த உடம்புக்கும் ஆத்மாக்கும், இந்த பாடி இஸ் மேட்டர் அண்ட் ஸ்பிரிட் சோல்னு சொல்லிட்டு பண்றோம் இல்லையா? அதை ரெண்டையும் தெரிஞ்சுக்கிறது தான் வந்து சாங்கிய யோகா. பக்தி யோகான்னா வந்து கடவுளுக்கு வந்து அன்பு தொண்டு செய்யறது தான் வந்து பக்தி யோகா. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இது வேற அது வேறுன்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஓகே, ஆனா யார் வந்து எவன் ஒருவன் தன்னை இவ்விரண்டு பாதைகளில் ஏதேனும் ஒன்றில் முழுமையாக ஈடுபடுத்துகின்றானோ அவன் இரண்டின் பலனையும் அடைகின்றான் என்று உண்மையான பண்டிதர்கள் கூறுகின்றனர். ஓகேவா? இதுல ஏதாவது ஒண்ணு நம்ம ஃபாலோ பண்ணா கூட போதும். ஓகேங்களா? ஒண்ணு அனாலிட்டிக்கல் ஸ்டடி பண்ணா நமக்கு என்ன தெரியுது? நான் ஆத்மான்னு தெரியுது. பக்தி யோகம் பண்ண நான் கடவுளுடைய நித்திய சேவகன்றது நமக்கு தெரியுது இல்லையா? அங்கேயே நான் கடவுளுடைய அங்கத்துனுக்கு நான் வந்து ஆத்மான்னு தெரியுது. ஸோ ரெண்டுத்துலயே என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? ஒண்ணுமே இல்லை. ரெண்டு பேரும் வேற பாதையா தெரிஞ்சா கூட ஆனா அல்டிமேட்டா என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிறோம். ஆத்மான்னு தெரிஞ்ச பிறகு வந்து நமக்கு என்ன பண்றோம்? கடவுளுக்கோசம் சேவைகளை செய்யறோம். அது வந்து நமக்கு என்ன பண்ணணும்? நன்மை தான் கொடுக்கும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஞானம் வந்து விஷ்ணு வந்து இலக்கா வச்சு பண்ணுவாங்க. படைப்பின் ஆத்மாவை கண்டுபிடிப்பது ஞான பாதை வந்து கொஞ்சம் கடினமானது இல்லையா? பக்தி தொண்டு வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவுக்கு தான் இலக்கு. ரெண்டுமே காமன். இங்க தொண்டு செய்வது. ஓகே, அப்புறம் இங்க வந்து தொண்டு பாதை வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானது இல்லையா? சோ புலன்களை அடக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா? கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் சொல்லியிருக்காரு இல்லையா? மனசை அடக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் காத்த வேணும்னா அடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியாப்பட்ட அர்ஜுனனுக்கே அப்படி இருக்கும்போது நமக்கு எங்க இல்லையா? சோ புலன்களை அடக்குவது மிகவும் கடினமானதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முறையற்ற செயல்களை வந்து நம்ம செய்யக்கூடாது. பக்குவமற்ற தூரம் வந்து நமக்கு நன்மை அளிக்காது, சமுதாயத்துக்கும் வந்து தீங்குதான் விளைவிக்கும். எல்லோரும் தத்துவத்தின் நிபுணர்கள் அல்ல. எல்லாருமே எக்ஸ்பர்ட் ஆக முடியாது இல்லையா? சோ ஞான பாதை வந்து கடினமானது, பக்தி வந்து எளிதானதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
தத்துவ ஆராய்ச்சியும் பக்தி தொண்டும் ஒரே வழியின் இரண்டு அம்சம். ஒன்று எளிமையானது, மற்றொன்று கடுமையானது. இரண்டின் இலக்கம் ஒன்றே. ரெண்டுமே எங்க போய் சேருதுன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் கிட்ட தான் போய் சேருது. ஆனா இதுல வந்து நம்ம லிஃப்ட்ல போனா ஈஸியா போயிடுவோம் இல்லையா? 20வது மாளிகைக்கு 20வது 20வது என்ன சொல்றது 20th ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய வீட்டுக்கு போனோம்னா நம்ம ஈஸியா வந்து லிஃப்ட் யூஸ் பண்ணா போயிடும் இல்லையா? அதே படி ஏறி போனோம்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஆனா லாஸ்டா போய் சேர்றது ஒரு இடம் தான். ஆனா பாதை வேற வேற. சரி, நம்ம சிம்பிளா ஈஸியா இருக்கிற பாதை எடுக்கலாமா? எதை எடுக்கலாம் சொல்லுங்க? ஹரே கிருஷ்ணா. பக்தி யோகத்தை எடுத்துக்கலாம் மாதாஜி. ஓகே, ஹரி போல். மாதாஜி. यत्साङ्ख्ये प्राप्यते स्थानं तत्लोके अपि गम्यते एकं साङ्ख्यं च योगं च य पश्यति स पश्यति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பஷ்யதி ச பஷ்யதி, பார்த்தல் இருக்குதா? இருக்கிற மாதிரி பாக்குறாங்க. ஓகே, அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா யார் ஒருத்தன் எத் சாங்கிய பிராப்யதே ஸ்தானம் யத் யோகர் அபி கம்யதே ஏகம். ரெண்டுமே ஒண்ணுதான். சாங்கியமும் சரி யோகமும் சரி ரெண்டுமே ஒண்ணுதான் நினைக்கிறவ வந்து பாத்தீங்கன்னா பக்தி தொண்டும் சரி, பக்தி தொண்டு பண்ண நமக்கு என்ன கிடைக்குமோ, சாங்கியம் ஃபாலோ பண்ண என்ன பண்ணுமோ, என்ன கிடைக்குமோ, ரெண்டுமே ஒண்ணுதான் தெரிஞ்சுக்கிறவன் தான் வந்து இருக்கிற மாதிரி பாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பஷ்யதி ச பஷ்யதி. சோ ஞானத்தினாலும் பக்தி தொண்டினாலும் அடையக்கூடியது ஒன்றே. ஒன்று எளிமையானது, இன்னொன்னு வந்து கடினமானதுன்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இலைக்கு தண்ணி ஊத்துமா, வேருக்கு தண்ணி ஊத்துவோமா? வேருக்கு மாதாஜி. வேருக்கு. ஏன் வேருக்கு தண்ணி ஊத்துறோம்னா அது வந்து என்ன ஆகும், அந்த வேர்ல இருந்து அந்த ட்ரங்க்குக்கு போகும், ட்ரங்க்ல இருந்து பிரான்ச்சஸ்க்கு போகும், அப்புறம் இலை கனிகள் மலர்களுக்கு எல்லா இடத்துலயும் போயிடுது இல்லையா? இப்போ நம்ம பசிக்குதுன்னு வயிற்று திருப்தி பண்ண என்ன ஆகுது, உடல் ஃபுல்லா நமக்கு வந்து எனர்ஜி வருதா இல்லையா? அது மாதிரி இந்த வேருக்கு நம்ம தண்ணி ஊத்துனா எல்லா தேவர்களும் வந்து திருப்தி அடைறாங்க. ஒருத்தரா போயிட்டு நம்ம ப்ளீஸ் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை, அது சாத்தியமும் இல்லை இல்லையா? அது நம்மளுடைய தேவையும் இல்லை இல்லையா? ஒருத்தர் வெற்றி பெறணும்னு நினைச்சிட்டானே திறமைசாலியாக இருந்தால் மட்டும் போதாது, சரியான வாழ்க்கைக்கான பாடம் முடிவெடுக்கும் திறனும் இருக்க வேண்டும் இல்லையா? புத்திசாலியா இருந்தா மாத்திரம் பத்துமா? நம்ம சரியான நேரத்துல சரியான முடிவை எடுக்கணும் இல்லையா? இல்லைன்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆகுது, கடினமாகுது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. सन्न्यासस्तु महाबाहो दुःखम् आप्तुम् अयोगतः योगयुक्तो मुनिः ब्रह्म न क्षीरेणाधिगच्छति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே எல்லா செயல்களும் துறப்பது ஒருவனை மகிழ்விக்காது. ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனை உடைய மனிதன் தாமதம் இன்றி பரம்பொருளை அடைய முடியும். நான் துறக்கிறேன்ப்பா, ஆனா கிருஷ்ணரை வந்து தூரம் வச்சுக்கிறான்னா அது வந்து வேஸ்ட், யூஸ்லெஸ். ஓகேவா? அவன் கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு பண்ணிட்டு கிரகசனா வாழ்ந்துட்டு இருந்தா கூட அவன் என்ன பண்றான், பரம்பொருளை வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? வெறும் துரத்தல் வந்து போதாது. ஓகேவா? இந்த கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ளாமல் ஜட பற்றுதலை துறப்பது என்பது துன்பகரமானது. ஏன்னா எங்க வேணும்னாலும் நம்ம வந்து வீழ்ச்சி அடைவோம் இல்லையா? துறக்கிறத வந்து நம்ம யாருக்கோசம் துறக்கிறோம், எப்படி துறக்கிறோன்றதும் இம்பார்ட்டன்ட். கிருஷ்ணரை மையமா வச்சு செஞ்சா அதுல எல்லாம் நம்ம வந்து ஹீரோவா ஆகலாம். அதே அவரை தூரம் வச்சுட்டு நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஜீரோவா ஆயிடும் இல்லையா? ஸோ இந்த இதுல பர்பட்ல பிரபுபாதா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா 2 விதமான சன்னியாசிகள் இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தவங்க வந்து மாயாவதி சன்னியாசிகள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாங்கிய தத்துவத்தை படிச்சுட்டு இருப்பாங்க. இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா வைஷ்ணவ சன்னியாசி. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாகவதம் படிப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நமக்கு தெரியும் பாகவதம் வந்து வேதாந்த சூத்திரத்துடைய கமெண்டரின்னு சொல்லிட்டு இல்லையா? அப்புறம் இந்த மாயாவதி படிக்கிறது வந்து சாரீரிக பாஷை, சங்கராச்சாரியர் எழுதினது இல்லையா? வைஷ்ணவ சன்னியாசிஸ் படிக்கிறது வந்து பாகவதம், அது யார் எழுதுனது? வேதவியாசர். அவங்க எந்த விதியை பின்பற்றாங்கன்னு பாத்தீங்கன்னா
பஞ்சராத்திரிக விதியை வந்து ஃபாலோ பண்றாங்க வைஷ்ணவ சன்னியாசிகள். ஓகேவா? அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான சேவைகள் இருக்கும். கடவுளை ஈடுபடுத்துது, அர்ச்சக அர்ச்சக விக்கிரக வழிபாடு இல்லையா, உருவ வழிபாடு எல்லாம் வச்சு பண்ணுவாங்க. சோ அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணருக்கு சேவை செஞ்சுட்டே இருப்பாங்க. அதனால அவங்க வீழ்ச்சி அடைய மாட்டாங்க. அவங்க பொருள் அளவுக்கு பண்ண வேண்டிய விஷயங்கள் ஒண்ணுமே இல்லை. வைஷ்ணவ சன்னியாசிகள் இவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, வாயாவதி சன்னியாசிகள் இந்த சாங்கிய தத்துவத்தை வந்து சாங்கிய தத்துவத்தையும் வேதாந்தத்தையும் அவங்க மன ஸ்பெகுலேஷன், மைண்ட் ஸ்பெகுலேஷன் சொல்ல இல்லைங்களா, அது என்ன சொல்றது, மைண்ட் ஸ்பெகுலேஷன் எனக்கு ஞாபகம் வரும்போது நான் சொல்றேன். மனசுல ஒண்ணு யூகிச்சு யூகிச்சு வந்து பண்ணிப்பாங்க இல்லையா, அது வந்து வீழ்ச்சி அடையும். ஓகே, ஸோ அப்புறம் தானா வந்து ஒன்று அனாலிசிஸ் பண்ணி ஒன்று படிக்கணும்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா. நம்ம வந்து ஏற்கனவே எல்லாரும் படிச்சுட்டு வாழ்ந்துட்டு போன சில பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்றது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அதனால நமக்கு பெஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முடிவு எடுக்கணும். நான் வந்து பாகவதம் படிக்கணுமா, சாரீரிக பாஷ்யத்தை ஃபாலோ பண்ணணுமான்ற முடிவு நமக்கு கிளாரிட்டி வரணும் இல்லையா. எது ஈஸி, எது நன்மை அளிக்கக்கூடியதுன்னா பாகவதம், வைஷ்ணவ சன்னியாசிகள் இல்லையா. ஸோ இந்த வரட்டு தத்துவத்தெல்லாம் வாழ்க்கைக்கு உதவாது. ஓகே, வரட்டு தத்துவம் பேசின மாயாவதி சன்னியாசிகள்லாம் வீழ்ந்துடுறாங்க. அதுக்கு உதாரணம் நிறைய இருக்கு. ஸோ அதனால எது சிறந்தது, கிருஷ்ணனோட செயல்படுறதுதான் வந்து சிறந்தது. ஹரே கிருஷ்ணா. துறவு மட்டும் போதாது, ஒருவர் பக்குவம் அடைவதற்கு கிருஷ்ணரிடம் பற்றுதல் வளர்த்து கொள்ள வேண்டும். ஸோ இப்போ 7ல இருந்து 12 வரையும் பாத்தீங்கன்னா எப்படி பயிற்சி செய்வதுன்றத பார்க்க போறோம். மாதாஜி. विजितात्मा जितेन्द्रियः सर्वभूतात्मा कुर्वन् अपि न लिप्यते. மனதையும் புலனையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்படும் தூய ஆத்மா அனைவருக்கும் பிரியமானவன். இவனை வந்து பாத்தீங்கன்னா சர்வ பூதாத்மா, எல்லா ஜீவராசிகளுக்கும் இவனுக்கு பிடிக்கும். இவனும் வந்து எல்லா ஜீவராசிகளுக்கு பிரியமா இருப்பான். அதுதான் வந்து சர்வ பூதாத்மா குர்வன் அபின லிப்பியத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்போதும் செயலில் ஈடுபட்ட போதிலும் அதற்கு மனிதன் பந்தப்படுவதில்லை. ஓகேங்களா. ஸோ வந்து இருக்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருக்கான். அதுதான் வந்து யோக யுக்தோ விஷுத ஆத்மா. விஷுத ஆத்மா என்ன அர்த்தம், தூய்மை பெற்ற ஆத்மா. ஓகே, ஆத்மா ஜிதேந்திரியக. அவன் என்ன பண்றான்னா ஆத்மா விஜித் ஆத்மான ஆத்மாவை ஜிதேந்திரியக, அதாவது புலன்களை வந்து அவன் வென்றவன். ஜிதேந்திரியா அதாவது வெற்றி காட்டணும். ஆத்மாவை புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கான். ஓகே, வாழ்ந்துட்டு எல்லா உயிரினங்கள் மேல கருணையோடு இருக்கிறான். ஓகே, அதனால அவனுக்கு வந்து எல்லாரையும் பிடிக்கும். அவனுக்கு வந்து எல்லா ஜீவராசிகளுக்கும் அவனை பிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. கிருஷ்ண உணர்வில் முழுவதும் உள்ளவரின் குணங்கள் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அனைவரும் கிருஷ்ணனுடைய அங்கங்கள். அதனால் நான் அனைவருக்கும் சேவை செய்ய வேண்டும் நினைப்பா. திவ்யமான ஞானத்தால் புத்தி தூய்மை அடைகிறது. அப்பயும் மறுபடியும் என்ன புத்தி வரும், நான் கிருஷ்ணனுடைய அங்கத்தினுக்கு, நான் கடவுளுக்கு சேவை செய்யணும், எல்லாரையும் நண்பனா பார்க்கணுன்ற மனப்பக்குவம் வரும் இல்லையா. மனதையும் புலனையும் கட்டுப்படுத்துறதுக்கு அவனுக்கு தெரியும். அப்புறம் கடமையை செயல்படுதல், எப்படி பற்றின்றி செயல்களை செய்வா. ஓகேவா, எந்த விளைவுகளையும் இல்லை. மிகச்சிறந்த சேவை கிருஷ்ணருடைய மகிமையை பரப்புதல். நம்ம என்ன செஞ்சாலும் இப்ப வந்து பிரபு சொன்னார் புத்தக விநியோகம் பண்றேன்னு சொல்லிட்டு, அது அப்புறம் நாம சங்கீர்த்தனம் பண்றோம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஓகேவா, யோசித்து பாருங்கள். எவை ஆத்மாவால் செய்யப்படும். இது அடுத்த ஸ்லோகம் வரும் இல்லையா. மாதாஜி ஒரு நிமிஷம். படிங்க. நைவன் கிஞ்சித் கரோமீதி யுக்தோ மன்யேத தத்வம்சி பஷ்யத் ஷృణుவன் பிரஷன் சிக்ரன் அஸ்னன் கச்சன் ஸ்வபன் ஸ்வஷன் பிரலபன் வீசுஜன் கிருத்னன் உன்மிஷன் நிமிஷன் அபி இந்திரியாணி இந்திரியாதேஷு வர்த்தந்தே யுதிதாரயன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க இந்த மொழிபெயர்ப்பு படிங்க. தெய்வீக உணர்வில் இருப்பவன் பார்த்தல், கேட்டல்,
தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் ஆகியவற்றில் ஈடுபட்டிருப்பினும் உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை என்பதை எப்போதும் தனக்குள் அறிந்துள்ளான். ஏனெனில் பேசும்போதும் கழிக்கும் போதும் ஏற்றுக்கொள்ளும் போதும் கண்களை மூடி திறக்கும் போதும் ஜடப்புலன்களை அவற்றின் விஷயங்களுடன் ஈடுபடுகின்றன என்றும் அவற்றிலிருந்து தான் வேறுபட்டவன் என்றும் அவன் எப்போதும் அறிகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஸோ அவன் என்ன பண்றான், இந்த உடம்புல இருக்கக்கூடிய புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னொன்னு ஒரு வேலையை செய்யுது இல்லையா? அதனால அவன் என்ன நினைக்கிறான், நான் இதுல இருந்து வேறுபட்டவன். அந்த இதை விழாவே தெரிஞ்சிருக்கான். பாடிக்கும் ஆத்மாவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் நல்லா புரிஞ்சதுனால அவன் என்ன நினைக்கிறான், நான் எப்போதும் அவற்றிலிருந்து நான் வேறுபட்டவன் அப்படின்றார். ஓகேவா? அதான் இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நைவ கிஞ்சித் கரோமேதி யுக்த மன்யதே. மன்யத்தேன்னு நினைக்கிறான். தத்துவவித், அதாவது யார் இந்த உண்மையை வந்து தெரிஞ்சுக்கிறான். என்னென்ன? பஷ்யன், அதாவது பாக்குறது, ஸ்ருவன் கேட்கறது, ஸ்பிருஷன் தொடுறது, ஜிக்ரன் நுகர்றது, அஸ்னன் சாப்பிட்றது, கச்சன் போறது, ஸ்வபன் சொப்னம் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, ட்ரீம், சுவாசன் சுவாசிக்கிறது, பிரலப்பன் பேசுறது, விஸ்ருஜன் விட்டு கொடுக்கறது, கிரகன் ஏத்துக்கிறது, உன்மிஷன் திறக்கிறது, நிமிஷன் மூடுறது. இது எல்லாமே இந்திரியம் தான் பண்ணிட்டு இருக்கு. இந்திரியார்த்தேஷு. இதெல்லாம் வந்து இந்திரியங்கள்ல, இந்த இந்திரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா புலனுகர்ச்சி செயல்கள் தான் சரியா. ஆனா நான் வந்து அதுல ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கற்றறிந்தவன் வந்து தெரிஞ்சுக்கிறான், பக்குவம் அடைந்தவன். ஓகேவா? தெய்வீக உணர்வில் இருப்பவன். ஓகே, நான் இதுல இருந்து வேறுபட்டவன்றத அவன் முழுசா தெரிஞ்சுக்கிறான். ஏன்னா ஐ எம் நாட் த டூயர்ன்றத அவனுக்கு கிளாரிட்டி இருக்கு இல்லையா? He cannot perform any act except in the service of Lord because he knows that he is the eternal servitor of the Lord. அவன் என்ன தெரிஞ்சிட்டு இருக்கா, நான் கடவுளுடைய நித்திய சேவகன் சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கா. ஓகேங்களா? அப்புறம் இந்த லாஸ்ட் ஸ்லோகத்துல பர்பட்ல ஒரு பிரபுபாதா ஒரு பாயிண்ட், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா உண்மையா சண்டை போடல. ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த குருஷேத்திர போர் யாரால நியமிக்கப்பட்டது? கிருஷ்ணரால நியமிக்கப்பட்டது. அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அதுதான் செய்யறாரு. ஓகே, தன் விருப்பப்படி எதையுமே செய்யல. அதனால அந்த இடத்துல அவன் கொன்னாலும் அதனால அவனுக்கு பாவம் வராது. ஓகேவா? அதை நம்ம அந்த ஒரு பாயிண்ட் தெரிஞ்சுக்கிறோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர்ஃபிஷியலா சும்மா தான் வந்து சூப்பர்ஃபிஷியல்னா மேலோட்டமா தான் வந்து நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதனால சூப்பர் மேலோட்டமா தான் தவறு செய்யறாரு அப்படின்றத அவர் இந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்றாரு. ஏன்னா அவர் வந்து என்ன நினைக்கிறாரு, பாடி கான்செப்ட்ல இருக்காரு. ஓகே, அந்த பாடி கான்செப்ட்ல இருந்து வெளியே வர்றதுக்கு போதிய ஆத்ம ஞானம் வந்து கிருஷ்ணர் வந்து 2வது அத்தியாயத்துல கொடுத்துடுறாரு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. தத்துவவித், அதாவது நான் உடலில் இருந்து வேறுபட்டவன் என்று அறியும் போது ஆத்மா பௌதீகமாக செயல்படுவதில்லை என்று அறிகிறான். ஓகேங்களா? நம்ம எப்போ நான் தான் இந்த உடல் இந்த இந்திரியங்கள் எனதுன்னு நினைக்கும் போது தான் நம்ம என்ன பண்றோம், பௌதிக தளத்துக்கு வந்துடுறோம் இல்லையா, உடல் தளத்துக்கு வந்துடுறோம். அதனால பந்தப்படுகிறோம் இல்லையா? தத்துவவித் அது வந்து சிறந்தது. புலன் விஷயங்களில் ஈடுபடுவது போல் தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் எப்போதும் சுதந்திரமானவர். அவங்களும் பாருங்களேன் நம்மள மாதிரிதான் இருப்பாங்க. எல்லாருமே தூய பக்தர்கள் பாத்தீங்கன்னா எல்லாரும் நம்மள மாதிரிதான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க என்னடா நமக்கும் இவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லைன்னா, அவங்க எல்லாம் செய்வாங்க. ஆனா எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நான் தான் பண்றேன்ற எண்ணம் இருக்காது. அதுல பற்றுதல் வச்சுட்டு செய்ய மாட்டாங்க, கிருஷ்ண உணர்வோட செய்வாங்க. அதனால அவங்க என்னைக்குமே பந்தப்படுவதில்லை, சுதந்திரமானவர்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ब्रह्मज्ञाताय कर्माणि सङ्गं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पद्मपत्रं शिवाम्बका. हरे. சோ இங்க என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நம்ம போன இதுல பார்த்தோம், பிரம்மன் அதாவது
ஒரு ஸ்லோகத்துல 6 முறை பிரம்மன் வரும் இல்லைங்களா? அதை ஸ்பிரிச்சுவல் லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? அது மாதிரிதான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா, பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷனுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல் அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. ஓகேங்களா? ஸோ பற்றின்றி கிருஷ்ண உணர்வோடு நம்ம செயல்களை செஞ்சோன்னா பிரம்மண்ய அதாய கர்மாணி, கர்மாணின்னு செயல். நான் வந்து முழுமுதற் கடவுளுக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரம்மையானி வந்து பாத்தீங்கன்னா முழுமுதற் கடவுளை குறிக்குது. அவருக்கோசம் செய்யறேன்னு போது நமக்கு என்ன பண்ணாது, பந்தப்படுத்தாது. ஸோ பந்தம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செயல்களினால வரக்கூடிய நன்மை தீமையில இருந்து நம்ம வந்து அஃபெக்ட் ஆக மாட்டோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இயற்கையை தான் வந்து இந்த இடத்துல பிரதானான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது ஒரு டெக்னிக்கல் வேர்டு. இந்த பிரதானத்துல வந்துதான் 3 குணங்கள் இருக்கு. ஓகேவா? இந்த 3 குணங்களை கடந்து வரணும் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அப்புறம் மாண்டுக்க உபநிஷத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சர்வம் ஏ இதத் பிரம்மா. ஓகே, தஸ்மாத் ஏதத் பிரம்ம நாம ரூப அனம் ச ஜாயத்தே. இது வந்து முண்டக்க உபநிஷத்துல சொல்றாங்க. பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மமயோனிர் மகத் பிரம்மா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது எல்லாத்துக்கும் அர்த்தம் என்ன, எல்லாமே இந்த பௌதிக உடல் எல்லாம் உலகம் எல்லாமே பிரம்மன் கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்றதை அவங்க சொல்றாங்க. ஓகேவா? அவர் வேற இல்லை, இது வேற இல்லை. இது வந்து ஈஷா உபநிஷத்துல சொல்றாங்க. எல்லாமே கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் வந்துச்சு, எல்லாமே அவருடையதுதான் சொல்றாங்க. ஓகே, யார் ஒருத்தனுக்கு பரிபூரணமா தெரிஞ்சு வச்சிருக்கானோ எல்லாமே கிருஷ்ணர்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. கிருஷ்ணர் தான் உன்னத உரிமையாளர். ஸோ அதனால அவன் கிருஷ்ணருடைய சேவையில தான் ஈடுபடணும்னு அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருந்தானே அவனால எந்த செயல் செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த விளைவுகளை அவன் வந்து பாதிக்கப்படுவதில்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஓகே, ஸோ நம்ம எந்த செயலை செஞ்சாலும் நம்ம இந்த உடலுக்கோசம் செய்யக்கூடாது. இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிஃப்ட். எதுக்கு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வேலை செய்யறதுக்கு இது ஒரு கிஃப்ட். ஓகே, நம்ம பாடி கிஃப்ட் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணணும்னா கிருஷ்ணருடைய சேவையில் அதுக்கோசம் யூஸ் பண்ணணும். ஓகே, இது வந்து அப்படி பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், இதுல பாவமே அண்டாதுன்றவங்க சொல்றாங்க. எப்படி இலையும் தாமரை பூவும் நீர் தேக்கத்துல தான் இருக்கும். அது வந்து நீரால தீண்டப்படவே முடியாது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி புரியுதுங்களா? புரியுது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, அது நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. कायेन मनसा बुद्ध्या केवलैः इन्द्रियैरपि योगिनः कर्म कुर्वन्ति सङ्गं त्यक्त्यात्म शुद्धये. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இந்த யார் வந்து பாத்தீங்கன்னா யோகிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்கன்னா காயேன மனசா புத்தியா. அந்த முதல் வார்த்தை அந்த ஃபர்ஸ்ட் லைன்ல பாத்தீங்கன்னா உடல் மனசு புத்தி எல்லாத்தையுமே நம்ம எதுக்கோசம் யூஸ் பண்றாங்க, எதுக்கோசம் யூஸ் பண்றாங்க? கிருஷ்ணரின் உணர்வுக்காக. கிருஷ்ணர், எஸ் பிரபு. அவங்களுக்கு வந்து இது யோகிகளுக்கு வந்து இது எது மேலேயும் பற்றுதல் இருக்காது. இந்த உடல் மனசு புத்தி மேல எது மேலும் பற்றுதல் இல்லாம அவங்க செயல்களை செய்வாங்க. ஓகேங்களா? அதனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா சுத்தைய பியூரிஃபை ஆயிறாங்க. எதுக்கு? எல்லாமே விட்டு கொடுத்துடுறாங்க. சங்கம் தெக்துவாத்மா, கிவிங் அப். யாருக்கோசம்? கிருஷ்ணருக்கோசம். ஓகேவா? இந்த நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், கொஞ்ச நேரம் இந்த சினிமா பாட்டு கேட்கலாம், எனக்கு இது பிடிக்கும், இந்த ஹீரோ பிடிக்கும், இந்த ஹீரோயின் பிடிக்கும், அந்த சீன் 2 பார்க்கலாம்னு சொல்லிட்டு 2 ஷார்ட்ஸ் நம்ம தள்ளுவோம் இல்லையா? ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனா அவங்க எல்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க. இந்திரியங்களும் சரி, மனசை வந்து நமக்கு பிடிச்ச விஷயங்களை யோசிக்கும் இல்லையா? ஆனா அவங்க அது மாதிரி பண்ண மாட்டாங்க. மனம் புத்தி காயேன மனசா புத்தி, இந்த 3 விஷயம் கிருஷ்ணருக்கோசம் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அதனால அவங்க என்ன ஆறாங்க, பியூரிஃபை ஆறாங்க. ஓகே, அந்த பியூரிஃபைடு ஆக்டிவிட்டிஸ் ஆர் கால்ட் அஸ் சதாச்சாரான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அது எப்போ ஈஸியா பண்ண முடியும்னா நம்ம கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது ஈஸியா பண்ண முடியும்னு சொல்றாங்க. ரூப கோசாமி வந்து பக்தி ரசாமிருத சிந்துல ஒண்ணு சொல்றாங்க, இக யஷ்யா ஹரே தாஸ்யே
கர்மணா மனசா கிரா நிக்கி நிக்கிலஸ்வ அபி அவஸ்தாசு ஜீவன் முக்தா சாயுச்சதே. ஓகே, இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஸ்லோகம் படிச்சோம்ல, அந்த பகவத்கீதையினுடைய ஸ்லோகம் தான் ஆல்மோஸ்ட் இங்க இருக்கு. யாரும் ஒருத்தன் கிருஷ்ண உணர்வோட தன்னோட உடல், மனசு, புத்தி எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கானோ, அவன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல வாழும்போதே அவன் முக்தி பெற்றவனா இருக்கிறான். லிபரேட்டட் பர்சன் ஈவன் வித்தின் த மெட்டீரியல் வேர்ல்டுன்னு சொல்றார். ஓகேவா? அவன் என்னதான் இந்த பௌதிக விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தாலும் இக வாழ்விலே அவன் முக்தி பெற்றவன். ஏன்னா அவன் கிட்ட என்ன இல்ல, தவறான அகங்காரம் இல்ல, நான் தான் பண்றேன்ற உரிமையும் இல்ல. அந்த புத்தி இருக்கிறதுனால அவன் வந்து முக்தி பெற்றவனா இருக்கிறான். அவனுக்கு என்ன தெரியும்னா, இந்த உடம்பு இருக்கு இல்லையா, அது என்னோடது இல்லைன்னு தெரியும். நானே வந்து கிருஷ்ணருக்கு சொந்தமானவன், நான் கிருஷ்ணருக்கு சொந்தமானவன் நினைக்கும் போது இந்த உடலும் என்ன ஆட்டோமேட்டிக்கா அவரோடது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பிளனேஷனை இங்க ரூப கோஸ்வாமி வந்து பக்தி ரசாமிரதத்துல சொல்லியிருக்கார். ஓகே, அவன்கிட்ட அந்த உடல் மாத்திரம் இல்ல, அவன்கிட்ட என்ன சொத்து பத்து இருந்தாலும் அதுவும் கிருஷ்ணருடையதுன்னு அப்படின்னு நினைக்கிறானா. ஓகே, ஸோ கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கிருஷ்ணமயமா நினைக்கிறாரு இந்த யோகிகள். ஓகே, ஈஸ் ஒன். யாரு கிருஷ்ணர் இல்லாம நான் எல்லாம் காரண கர்த்தா நினைக்கிறானோ அவன் வந்து பக்குவமான நிலையில இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அவர் ஏன் செயல்படுகிறார்? தூய்மை அடைவதற்காக, உடலுடனான பொய்யான அடையாளத்தை விடுவதற்காக. ஓகே மாதாஜி. युक्त कर्म फलं त्यक्त्वा शान्तिम् आप्नोति नैष्ठिकीम् अयुक्त कामकारेण फले सक्तो निबध्यते. ஓகே, ஸோ இந்த பக்தியில வேலை செஞ்சுட்டு அவன் என்ன பண்றான், எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கு கொடுக்கறதுனால அவன் என்ன அடைகிறான், பூரண அமைதியை அடைகிறான். போன அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா உன்னதமான அமைதியை, திவ்யமான அமைதியை அடைகிறான்றதை நம்ம பார்த்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா பூரண அமைதியை அடைகிறான். ஆனால் தெய்வீகத்துடன் இணையாதவனோ தனது முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையால் பந்தப்படுகிறான். நான் இதை செஞ்சேன்ப்பா, இப்போ நான் சமைச்சேன், நான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன, ஹரே கிருஷ்ணா ஃபாலோ பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மாதாஜி சொல்லுங்க. அதாவது இந்த கிருஷ்ண உணர்வோட செய்யாம இருந்துதான் அது பாவமா தான் போய் முடியும் மாதாஜி. ஓகே, சூப்பர். அதனால நம்ம பாவத்தை உண்கிறோம், அப்புறம் நம்ம யாரு அப்படி பண்ணோம் வச்சுக்கிற திருடர்கள் இல்லையா, அதனால கர்ம பந்தம் வரும். அதே கிருஷ்ண உணர்வோட செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவருக்கு சேவகனா ஆகிறோம், அவருக்கு பிரியமான பாத்திரா இருக்கிறோம், கர்ம பலம் நமக்கு கிடைக்காது இல்லையா, கர்மத்தில இருந்து விடுபடுகிறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதாவது ஒண்ணும் இல்லைங்க, சிம்பிளா வந்து அப்பா அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, பசங்களுக்கு காசு கொடுப்பாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணும், அது சேர்த்து வைக்கும். சேர்த்து வச்சுட்டு அப்பாவுக்கு பர்த்டே வந்துச்சுன்னு வச்சுக்கோவேன், அது ஒரு கிஃப்ட் பண்ணி கொடுக்கும். அப்பா சந்தோஷப்படுவாரா, கோவப்படுவாரா? சந்தோஷப்படுவார் மாதாஜி. சந்தோஷப்படுவார் இல்லையா. அது மாதிரிதான் நம்ம கிருஷ்ணர் கூட, அவர் கொடுத்த தானியங்களை அவருக்கு சமர்ப்பிச்சோன்னு வச்சுக்கோவேன், அவர் என்ன பண்ணுவாரு, ரொம்ப சந்தோஷப்படுவார். ஹரி ஹரி போல். ஓகே, தேங்க்யூ. ஒரு துளசி இலையாவது கொடுத்தாலே போதும், அவருக்கு அவ்வளவு சந்தோஷம், பரமானந்த சந்தோஷமா இருக்கும் பகவானுக்கு. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் இல்லையா, அவர் பெருசா எல்லாம் ஒண்ணுமே எதிர்பார்க்கறது இல்ல. இந்த கொஞ்சம் இந்த நம்ம படிக்கிறது வந்து கொஞ்சம் கர்மயோகம், கொஞ்சம் மாதிரி ட்ரையா இருக்கும். அதனால தயவு செய்து யாரும் ஆப்சென்ட் ஆகாதீங்க, கண்டினியூஸா வாங்க. நமக்கு வந்து என்ன கிடைக்கும்னா கிளாரிட்டி ஆஃப் தாட் கிடைக்கும். ஓகேங்களா மாதாஜி? மாதாஜி சாட் டிசேபிள்டுன்னு வருது மாதாஜி. தெரியல இப்பியா? ஆமா மாதாஜி. ஃபார்ம்ஸ் ஃபில் பண்ண முடியல மாதாஜி. ஃபார்ம்ஸ் ஃபில் பண்ணிட்டேன், ஆனா சாட் டிசேபிள்டா வருது மாதாஜி. இப்போ நீங்க மெசேஜ் போட்டா நம்ம சாட்ல டிஸ்ப்ளே போடுங்க. சாட்டே பண்ண முடியல என்னால. கமலா மாதாஜி, நீங்க ஒரு ஹரே கிருஷ்ணன் ஒரு சாட்ல ஒரு டெக்ஸ்ட் போடுங்க, மெசேஜ் போடுங்க. இல்ல அவங்க போட்டது வருது மாதாஜி, எனக்கு சாட் டிசேபிள்டுன்னு வருது மாதாஜி. எப்படி யாரும் டிஸ்டர்ப் மாதாஜி எனக்கு வியூ ஆக முடியல, கிளிக் பண்ண முடியல. அப்படியா? ஆமா, அட்டெண்டன்ஸ் ஃபில் பண்ண முடியல.
எதுவுமே பண்ணலையே, chat disable பண்ணவே இல்லையே. சரி, என்ன லிங்க் மாதாஜி போட்டிருக்கீங்க இங்க? அட்டன்ஸ் லிங்க் போட்டிருக்காங்க மாதாஜி. அது அட்டெண்டன்ஸ் லிங்க். அதை எப்படி கிளிக் பண்ண முடியலையா உங்களால? எல்லாருக்குமே யாருக்குமே பண்ண முடியலையா? இல்ல, எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் பண்ணி முடிச்சிட்டேன். ஆனா ஆ. இப்ப வந்து ஓப்பனிங் பிரவுசர் தான் வருது. முன்னாடி காப்பி லிங்க் பண்ணி பண்ணேன். இப்ப வந்து ஓப்பனிங் பிரவுசர் வருது. ஓகே ஓகே. இதுல நாங்க அலோ பார்ட்டிசிபென்ட் டு சேட் தானே போட்டுருக்கோம் நாங்க. அலோ ஆல் பார்ட்டிசிபென்ட் டு சேட். மறுபடியும் போஸ்ட் பண்ணுங்க, பார்க்கலாம் என்ன Post ஆகுதுன்னு. பண்ணிட்டேன். இப்ப மாறிடுச்சு மாதாஜி. ஹூ கேன் see a வந்துட்டா? message. இப்ப வந்துருது மாதாஜி. சரி. மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க, படிச்சிட்டீங்க இல்லையா? சோ படிச்சிட்டோம்ல? பக்தி படிச்சிட்டீங்க. படிச்சிட்டோமே. நீ படிச்சிட்டே மாட்டாச்சு. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் வித்தியாசம். பக்தியோட பற்றில்லாமல் செயல்படுபவர்கள் பக்தர்கள் கிருஷ்ணரிடம் பற்று கொண்டுள்ளார்கள். பக்தர்கள் அமைதியை அடைகிறார்கள். அதே அவங்க மற்றவங்க எல்லாம் வந்து தான் வேலையை பற்றோடு செய்யறதுனால அவங்களுக்கு என்ன இருக்குது? கர்ம பந்தம் இருக்கு, கவலைக்குள் உட்படுகிறார்கள். ஏன்னா அவன் நினைக்கிற மாதிரி எல்லா நேரத்திலும் எதுவும் நினைக்காது. பக்தர்கள் வந்து எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க, கிருஷ்ணர் பார்த்துப்பாங்கன்னு விட்டுடுவார் இல்ல. கிருஷ்ணருக்கு புறம்பே எதுவும் இல்லை என்பதே அமைதி மற்றும் அச்சமின்மையின் தலம். இதனை உணர்வதே கிருஷ்ண உணர்வின் ரகசியமாகும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் மட்டும் கர்த்தா அல்ல. நம்ம ஒரு செயலை செய்யறோம்னா நம்ம பார்த்தோம் ஆரம்பத்துல 3 பேர் வேணும் இல்ல. ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி இல்லையா? ஆத்மா வந்து ஆசைப்படுது, பிரகிருதி வந்து பாத்தீங்கன்னா அது நிறைவேற்றுது. அது யார் பண்றாங்க? நிறைவேற்றத்துக்கு ஃபெசிலிட்டேட் யார் பண்றாங்கன்னா பகவான் வந்து அனுமதி கொடுக்குறார். பிரகிருதி வந்து நீ ஃபேவரா அவனுக்கு பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு யோக மாயைக்கு அனுமதி கொடுக்கிறாரு பகவான். அப்படி சொல்லலாமா மாதாஜி? பிரகிருதி வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா யோக மாயா மகா 2 மாயா இருக்காங்க. யோக மாயா, மகாமாயா. யோக மாயா வந்து கிருஷ்ணர் கிட்ட இருக்கிறது, மகாமாயா வந்து இந்த உலகத்துல இருக்குது. நம்மள வந்து இந்த துர்காதேவி மாயைக்குள்ள நம்ம வச்சிருக்கிறது. நம்மளையும் நம்மளையும் வந்து கடவுளுக்கும் நடுவுல இருக்கிறது. நம்ம மாயைக்குள்ள உட்பட்டு இருக்கிறோம். ஓகே, யோக மாயா வந்து கடவுளுடைய அந்த 2மே கடவுளுடைய சக்தி தான். கடவுள் கிட்ட இருக்கிறது யோக மாயா, நம்ம கிட்ட இந்த உலகத்துல இருக்கிறது வந்து மகாமாயா. சரிங்க மாதாஜி. மாதாஜி ஜலதோஷம் பிடிச்சிச்சா மாதாஜி? பிரபு இந்த காலையில ரொம்ப சில்லுன்னு இல்ல எனக்கு. அது ஜாக்கிரதையா இருங்க மாதாஜி, ஜாக்கிரதையா இருங்க. அது ஸ்னீசிங் கண்டினியூஸா வந்துட்டே இருக்கும் பிரபு. ரன்னிங் நோஸ், ஸ்னீசிங். எனக்கு இது சீசனல் ப்ராப்ளம் இருக்கு. சன்யஸ்யாஸ்தே சுகம் வசி நவத்வாரே புரே தேஹி நைவ குர்வன்ன காரயன். ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு ஒருத்தங்க படிங்க. 15 13 5 13. ஒரு நிமிஷம் மாதாஜி. இதுல எங்கே இருக்கு பிரபு? இருக்கு. நான் எடுத்துக்கிறேன். 5 13 சர்வ கர்மாணி தானே மாதாஜி? ஆமா ஆமா. சரிங்க மாதாஜி. உடலுடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும்போது செய்யாமலும் செயலுக்கு காரணமாகவும் 9 கதவுகளை கொண்ட நகரில், அதாவது பௌதிக உடலில் இன்பமாக வசிக்கின்றான். ஹரே கிருஷ்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த 3வது லைன் பாத்தீங்கன்னா நவதாரபுரின்னு அப்படின்னு சொல்றாங்க. நவதாரபுரின்றது எதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தேகத்தை தான் சொல்றாங்க. ஏன்னா 9 துவாரங்கள் வந்து இங்க இருக்கு. அதாவது கண்ணு, காது, வாயு, மூக்கு இதெல்லாம் மேல இருக்கக்கூடியது. கீழே வந்து பாத்தீங்கன்னா மலர்ந்து கழிக்கக்கூடிய இனவருத்தி செய்யக்கூடிய துவாரங்களை வந்து சொல்றாங்க. அதனாலதான் இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா நவதுவார புரி தேகேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, உடலை உடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இது எல்லா துவாரங்கள் வந்து பிரகாசம் ஆகுது. அப்படின்னா அவங்க எந்த குணத்துல இருக்காங்கன்னு சொல்லுங்க பாக்கலாம். நம்ம எல்லாம் சில பேர் சொல்லுவோம் இல்லைங்களா, சில பேர் வந்து ஒளி வட்டமா தெரியுதுன்னு சொல்லிட்டு. இந்த புத்தா படம் எல்லாம் வரையும் போது ஒரு ஒளி வட்டம் வரைவோம். சின்ன வயசுல இத பார்த்திருப்போம் இல்லையா?
இல்லையா? அது ஏன்னா அவங்க வந்து இந்த ஹையர் ஸ்டேஜ்ல இருக்காங்க. சுத்த சத்வகுணத்துல இருக்கிறதுனால அவங்களுடைய எல்லா துவாரங்களும் பிரகாசமா இருக்குது இல்லையா? நவதார புரி தேகே அம்சோ லேலாயத்தே பஹி வாசி சர்வஸ்ய லோகஸ்ய ஸ்தாவரஸ்ய சராசச்ச. ஸோ நம்ம உடலுக்குள்ள ஒருத்தர் இருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரமாத்மா. அவர் தான் இந்த எல்லா ஜீவராசிகளையும் கண்ட்ரோல் பண்ணி இந்த அகிலத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்றாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? நம்ம வந்து அதெல்லாம் தெரியாம கண்டிஷன் சொல்ல கட்டுண்ட ஆத்மாவா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகே, யார் இதை புரிஞ்சுக்கிறானோ அவன் வந்து என்ன ஆறான்னு இந்த உடல்ல இருக்கும்போதே முக்தி படுகிறான். இது வந்து ஸ்வேதஸ்வதார உபநிஷத்துல சொல்லியிருக்காங்க. ஓகே, புரிஞ்சுக்கிட்டு நான் செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உள் செயல் புற செயல்கள்ல வந்து ஒழுக்கத்தோட செய்யறான். அப்போ வந்து அவன் வந்து இந்த விடுதலை அடைகிறான், பந்தத்திலிருந்து விடுதலை அடைகிறான். இங்க இருக்கு பாருங்க அந்த பிக்சர். இந்த உடல் வந்து நவத்வாரே புரின்னு சொல்றோம் இல்லைங்களா? 2 கண்ணு, 2 காது, 2 மூக்கு, ஒரு வாயு, பால் உறுப்பு, மலஜலம் கழிக்கக்கூடிய துவாரங்கள். நான் ஒரு நகரத்தில் வாழ்கின்றேன், அதனால் நான் விடுவேனோ எவ்வளவு. ஒரு கேள்வி. ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி, இது வந்து நம்ம சிட்டி லைஃப்ல வாழ்றதுனால நம்ம இந்த நம்மளுடைய இயற்கை குணத்தை மாத்திக்குவோமா அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி, எல்லாருக்கும் சாரி, மன்னிச்சிருங்க. சோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எல்லாருக்கும் வர்றதுதான் மாதாஜி. சோ இங்க வந்து நம்ம ஆத்மா கான்செப்ட்ல வரும்போது இது மாதிரி எல்லாம் அந்த தாட் ஆக்டிவிட்டிஸ் நமக்கு வராது. ஆத்மான்னு மறைஞ்சாதான் இந்த பந்தத்துல நம்ம உட்படுவோம் இல்லைங்களா? சில கேள்விகள் வந்து அர்த்தமற்றதாகவும் இருக்கும். ஓகே, ஆத்மாவின் பங்கு என்னன்னு பாத்தீங்கன்னா உடல் செயல்திறன் மற்றும் செயலின் காரணம். உடல் முக்குணங்களின் ஆணைப்படி செயல்படுகிறது. ஒருவன் தன்னை உடல் என்று நினைக்கும் போது துன்பப்படுகிறான். ஓகேவா? ஆத்மாவின் பங்கு என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் செய்து பட் பந்தப்படுத்தாது இல்லையா? ஆத்மா வந்து நித்தியமானது இல்லையா? இந்த புலன்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா புலன் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறது புலன், அதுக்கு அடுத்தது மனசு, அதுக்கு அடுத்தது புத்தி, அதுக்கு அடுத்தது வந்து ஆத்மா. யார் ஒருத்தன் ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிறானோ அவன் வந்து என்ன மாதிரி செயல்களை செய்ய மாட்டான்? பௌதிக பந்தப்படுத்தக்கூடிய செயல்களை செய்ய மாட்டான். ஏன்னா அவன் ஒவ்வொரு விஷயத்திலும் பரமாத்மாவை பாக்குறான். அவர் ஒரு விஷயத்தை உருவாக்குனதும் கடவுள் தான். இல்ல கடவுள் இல்லாம இந்த உலகத்துல ஏதாவது இருக்கா? எதுவுமே கிடையாது மாதாஜி, கடவுள் இல்லாத உலகமே கிடையாது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஈவன் அதே வேதங்கள் கூட என்ன சொல்லுதுன்னா துறவரத்தை வந்து இன்டெலிஜென்ட்டா இருக்க வந்து துறவரம் பண்ணணும், பற்றுதல் இல்லாம வாழணும்னு சொல்லவே மாட்டான். ஏன்னா எல்லாத்தையும் வந்து கிருஷ்ணரை பாக்குறான். கிருஷ்ணரால படைக்கப்பட்டது அவன் ஏன் துறக்கணும் சொல்லுங்க? நம்ம கிருஷ்ணரால வந்திருக்கோம் மாதாஜி, அது எதுவுமே துறக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நம்மளோடதே இல்லை, எல்லாம் அவரோட இது. நம்ம இன்னைக்கு படிச்ச பாயிண்ட் அதுதான். இந்த உடலும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருது இல்லையா? ஆமா இது எங்க மாதாஜி, இருந்து எதை துறக்கிறது? நம்ம எதுவுமே பொய்யாதான் துறக்க எல்லாம். முடியாது. நமக்கு என்ன இங்க பிரச்சனைன்னா எதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு நமக்கு தெரியல. அதான் மாதாஜி, அதான் மாதாஜி. நம்மளுடைய அறியாமையினால்தான் இவ்வளவு அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். காரணம் நம்ம எல்லாத்துக்கும் ஆசை, எல்லாமே எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நம்மகிட்டயும் பேராசை இருக்கு. அது ஒரு பக்கம் பிரச்சனை. அதுல இருந்து வெளியே வரணும்னா இந்த ஆத்ம ஞானத்தை, இந்த சாங்கிய தத்துவத்தை, கர்மயோகத்தை, நிஷ்காம கர்மயோகத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன ஆகுது? நம்ம கிரகஸ்தர்களா இருந்தாலும் நம்ம முக்தி பெற்றவர்களா இன்னில இருந்து கூட நம்மளால வாழ முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம மனசை வந்து பக்குவப்படுத்தணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ வந்து இந்த மேல பற்றுதல் இருக்காது. இந்த உடலும் நான் அல்ல. அப்புறம் இந்த 3 குணங்கள், இந்த மாயைக்குட்டி வந்து நான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மாயைக்கு வந்து கடவுள் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி கொடுத்து வச்சிருக்காரு. அதாவது மாயாதேவி தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்கள போயிட்டு டெஸ்ட் பண்ணும். பக்தர்களை ஹரிதாஸ் தாக்கூரை போய் டெஸ்ட் பண்ணும். நம்ம கர்மத்தால வரக்கூடிய டெஸ்டையே நம்ம பாஸ் ஆகுறது இல்ல. ஆமா எங்க மாதாஜி. இல்லையா? செகண்ட் டெஸ்ட் யூஸ்வலா 3 விதமான டெஸ்ட் இருக்கு. ஒண்ணு நம்ம கர்மாக்கள், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மாயா சக்தி, 3வது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர். நம்ம ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லயே இன்னும் பாஸ் ஆகுறது இல்ல நிறைய பேரு இல்லையா? ஆமா எங்க இருந்து மாதாஜி. கடவுள் செகண்ட் டெஸ்ட் கொடுக்க போறாரு?
ஆத்மாவுடைய பங்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ண உணர்வில் உடல் சம்பந்தப்பட்ட செயல்களையும் துறக்கும் போது இன்பமாக இருக்கிறான். இயற்கையை கட்டுப்படுத்தி அவன் என்ன பண்ணா, மனசை வச்சு இந்த கடவுளை தியானம் படுத்துறான். மனதால் எல்லா செயல்களையும் துறந்து கிருஷ்ணருக்கோசம் வாழ்ந்துட்டு இருக்கான் இல்லையா? நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி வந்து அந்த கோபி ஸ்திரீகள் வந்து கிருஷ்ணரை நினைச்சிட்டே வாழ்ந்தாங்க இல்லையா? ஆமா அது மாதாஜி. மாதிரி நம்ம வாழணும். அப்பதான் வந்து அந்த தூய பக்தி பிளாட்ஃபார்ம் வருவோம். அவங்க எல்லாம் பண்ற பக்தி வந்து பாத்தீங்கன்னா ராகானுக பக்தி, ஸ்பான்டேனியஸ் லவ். நம்ம எல்லாம் வந்து கடவுள் மேல எல்லாம் நமக்கு அன்பு லவ் எல்லாம் இல்லவே இல்லை. நம்ம பட் என்ன பண்ணிட்டு இருக்கோம், வேதங்கள்ல சொல்லி இருக்கிறத ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து சாதக பக்தர்களா இருக்கிறோம் இல்லையா? சோ நம்ம அந்த உயர்ந்த நிலைக்கு நம்ம போகணும். ஹரே கிருஷ்ணா. 14. स्वप्न कर्माणि लोकस्य सृजति प्रभुः न कर्म फल संयोगं स्वभावस्तु प्रवर्तते. हरे कृष्ण. சோ உடல் என்னும் நகரத்தின் நாயகன் யாரு? ஆத்மா. இங்க வந்து இங்க படிச்சோம் இல்லையா, நான் வந்து நகரமாயிடுமோ, அதனால் நான் நகரமாகி விடுவோனோ, இந்த துவாரங்கள் நிறைய இருக்கிறதுனால நான் நகரமாகி விடுவேனோ, அப்படியெல்லாம் இல்லை. நான் ஒரு நகரத்தில் வாழ்கிறேன். சோ அதனால நம்ம திங்க ஆக மாட்டோம். இது வந்து இப்படி எல்லாம் கேட்டுக்கிற கேள்வியே வந்து பாத்தீங்கன்னா அர்த்தம் இல்லை இல்லையா? இந்த பாடி இயங்கணும்னா சில துவாரங்கள் வேணும். நமக்கு எனர்ஜி வேணும். சாப்பிட்டது வெளியே கலக்கணும்னா சில துவாரங்கள் வேணும் இல்லையா? ஆமா மாதாஜி. அதனால இந்த பாடி வந்து ஒரு மெஷின்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த உடல்ல பல சிஸ்டம் இருக்கு இல்லையா? சோ இது ஒரு காம்ப்ளெக்ஸ் மெஷின். ஓகே, அவ்வளவுதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் தானே படிச்சோம். ஆமா மாதாஜி. படிச்சிட்டோம். சோ உடல் என்னும் நகரத்தின் நாயகன் வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா. செயல்களை உண்டாக்குவதில்லை, செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் இல்லை, செயல்களின் பலன்களை உண்டாக்குவதும் இல்லை. செய்யறதும் இல்லை, தூண்டுறதும் இல்லை, பலன்களும் உண்டாகுவது. இவை எல்லாம் ஜட இயற்கையின் குணங்கள் இல்லையா? செயலாற்றப்படுபவை. அதுதான் இந்த பிக்சர்ல பாக்குறோம் பாருங்க. இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லையா? ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். இந்த 3 குணங்கள் நம்மளை எப்படி தாக்கப்படுதோ அது ஏத்த மாதிரி செயல்கள் நம்ம செய்யறோம். சோ அதனால நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், நம்ம எந்த நித்திய குணத்துல இருக்கணும்னு, நித்திய சுத்துவ குணத்துல எப்பவுமே இருக்கணும். அதை விட அந்த 3 குணங்களோட உயர்ந்தது வந்து சத்துவ குணம் இல்லைங்களா? அந்த பிளாட்ஃபார்முக்கு நம்ம வந்து முன்னேறி போகணும். ஓகே, சோ நம்ம கடவுள்கிட்ட இருந்து 3 சக்திகள் வருது இல்லையா? அது என்னன்னா அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தடஸ்த சக்தி. இந்த உலகம் கூட பாத்தீங்கன்னா அவருடைய இன்ஃபீரியர் எனர்ஜி தான், தாழ்ந்த எனர்ஜி. ஓகே, நம்ம எல்லாம் வந்து அவருடைய மார்ஜினல் எனர்ஜி, தடஸ்த சக்தி. அவர் இருக்கக்கூடிய லோகம் வந்து பாத்தீங்கன்னா சுப்பீரியர் எனர்ஜி, உயர்ந்த சக்தி. இது 3மே அவர்கிட்ட இருந்து வந்தது தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் ஆனா தற்காலிகமா நம்ம என்ன வந்திருக்கோம், இந்த தற்காலிகமான உடலை வந்து இந்த வாழ்ந்துட்டு இருக்கோம். அதெல்லாம் எப்படி கிடைச்சிருக்கு? அக்கார்டிங் டு அவர் கர்மா இல்லையா? கர்மா அண்ட் குணாத்துக்கு ஏத்த மாதிரிதான் நம்ம வந்து இந்த உடலை எடுத்திருக்கோம். ஓகே, அப்புறம் இந்த நம்ம நேத்தும் படிச்சோம், ஹியூமன் லைஃப் இஸ் லூப் வேர் வி கேன் டு பக்தி இல்லையா? இந்த இந்த மித்த ஜீவராசிகளுக்கும் இந்த மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, இவனுக்கு கான்சியஸ்னஸ் இருக்கு, ஹையர் கான்சியஸ்னஸ் இருக்கு, உணர்தல் வந்து நல்லா இருக்கு. அதனால கிருஷ்ணருக்கு சேவை பண்ணி இந்த ஜென்மத்துல வந்து அவன் முக்தி பண்ணலாம். ஆனா மிருகங்களும் மனுஷனுக்கும் பொதுவான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஈட்டிங், மேட்டிங், ஈட்டிங், மேட்டிங், டிஃபென்ஸ், உண்ணுதல், உறங்குதல், தன்னை தற்காத்து கொள்ளுதல், இனவிருத்தி செய்தல். இது 2மே வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காமனா இருக்கு. பட் மனுஷனுடைய ஜென்மம் வந்து பாத்தீங்கன்னா பாகவதம் தர்மம் பண்றதுக்கு, நம்மளுடைய ஃபுல் லைஃப் வந்து எதுக்கு யூஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா சனாதன தர்மத்தை பின்பற்றி நம்ம கடவுளுக்கு வந்து நம்ம சேவை பண்ணணும் இல்லையா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், காலையில இருந்து சாயங்காலம் வரையும் வேலைக்கு போறோம். அப்புறமா வேற ஏதாவது வேலை கிடைச்சிச்சுன்னு ஓட்டியும் பாக்குறோம் இல்லையா? எக்ஸ்ட்ரா டைம் பண்றோம், எக்ஸ்ட்ரா ஜாப் வேற ஏதாவது ஒரு ஜாப் எடுத்து பண்றோம். அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம நேத்து என்ன பார்த்தோம், இந்த உடலும் ஆத்மாவையும் ஒன்னா வைக்கிறதுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு இருந்தா போதும் இல்லையா? அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளுடைய டைம், எனர்ஜி எல்லாத்துக்கும் கிருஷ்ண உணர்வுக்கோசம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அப்போ வந்துதான் நம்மளால என்ன பண்ண முடியும், பக்தியை சீரியஸா எடுத்துட்டு நம்ம பண்ண முடியும் இல்லையா? நம்ம டைம் சரிங்க எனர்ஜி மாதாஜி. கடவுளுக்கோசம் நம்ம கொடுக்கணும் இல்லையா? ஹரே சரிங்க. கிருஷ்ணா.
எங்க எதிர் வீட்டுல டிவி வாங்கிட்டாங்க பெருசா, பக்கத்து வீட்டுல கார் வாங்கிட்டாங்க, நானும் வந்து லோன் அப்ளை பண்ணி வாங்கணும், அதுக்கு பார்ட் டைம் ஜாப் இன்னொரு எக்ஸ்ட்ரா பார்ட் டைம் போறேன்னு சொல்லிட்டு எல்லாம் போக கூடாது நம்ம, சரிங்க இல்லையா மாதாஜி. இல்லையா? அப்ப வந்து நம்ம ஆத்மாக்கு டைம் கொடுக்கணும், செல்ஃப் ரியலைசேஷனுக்கு வேணும். இப்ப பாருங்களேன், நம்ம நாயா பேயா வேலை செய்யறோம், ஆர் வி ஹாப்பி? இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி. உள்ளார்ந்த ஹாப்பினஸ் இருக்கா? நம்ம ஆத்மா கடமைகளை செய்யறோமா? அந்த கேள்வியெல்லாம் அப்பப்போ நம்ம கேள்வியை நம்மளுக்கே போட்டுக்கணும். அப்பதான் நம்ம எவ்வளவு அளவுக்கு ப்ரோக்ரஸ் ஆகுறோன்றத நமக்கு தெரியும், இல்லையா? பிரபுபாதா சொல்லியிருக்காரு, 84 லட்சம் ஜீவராசிகளை வாழ்ந்து போயிருக்கீங்க, இந்த ஒரே ஒரு ஜென்மத்தை வந்து கிருஷ்ணருக்கோசம் கொடுங்களான்னு கேட்கிறார். எத்தனையோ ஜென்மங்களா உன்னோட விருப்பப்படி நீ வாழ்ந்து போயிருக்க, இந்த ஒரு ஜென்மத்தை கிருஷ்ணருக்கோசம் தான் கொடுத்து பாருன்னு கேட்கிறார், சொல்றார். ஓகேவா? சரிங்க மாதாஜி. ஓகே. சோ யார் ஒருத்தன் இந்த உடல் தான் நானும் நினைச்சுக்கிறானோ, அவன் என்ன ஆயிடுறான், உடனே மாஸ்டரா ஆயிடுறான். ஓகேவா? அவன் மாஸ்டர் ஆயிட்டு என்ன மாஸ்டர்ன்னு நினைச்சுக்கிறான். பட் அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு செயல்களின் விளைவுகளை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு முடியறது இல்ல, இல்லையா? அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த கடல்கள்ல வந்து அலைகள் ஓய்வது இல்லைன்ற மாதிரி அந்த அலைகளுக்குள்ள அவன் சொல்லிட்டே இருக்கான், கஷ்டப்பட்டுட்டே இருக்கான். ஆனா எவன் ஒருத்தன் வந்து அப்ப வரக்கூடிய கிருஷ்ணருடைய கையை இல்ல ஞானம் என்ற படகை வந்து ஏறிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து என்ன ஆகுறான், எஸ்கேப் ஆகுறான், இல்லையா? நம்ம நேத்து பார்த்தோம் இல்லைங்களா, கர்ம யுகத்துல ஞானம் என்ற படகுல ஏறணும், அந்த உன்னத ஞானத்துக்கு தெரியும் நம்மள எங்க போய் கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு. நம்மளுடைய மாலுமி வந்து குரு. எவ்வளவுதான் பெருங்காற்று புயல் காற்று வந்தாலும் அவர் என்ன பண்ணுவாரு, பத்திரமா நம்மளை கூட்டிட்டு போய் கிருஷ்ணர் கிட்ட சேர்த்து விட்டுடுவாரு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அவர் சொன்னதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. Yes, Mataji. Na datte kaccachit papam na chaiva sukritam vibuhu ajnanena vritam jnanam tena mukyanti jantavaha. Hare Krishna. சோ இங்க என்ன சொல்றாங்க, அறியாமை வந்து பாத்தீங்கன்னா உண்மையா இந்த இருட்டான இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாது, இல்லையா? என்ன பொருளுக்கும் வித்தியாசம் இருக்காது. அறியாமையில் இருக்கிறதுனால அவன் என்ன பண்றான், பந்தப்படுகிறான், மயக்கத்துல இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. செயலின் பாவ புண்ணியத்தை பரம புருஷரும் ஏற்பதில்லை, ஜீவனின் உண்மை ஞானம் அறியாமையினால் மறைக்கப்பட்டுள்ளது, இந்த அறியாமையே ஆத்மாவின் மயக்கத்திற்கு காரணம். சோ ஐ எம் சோ இக்னோரண்ட் இன்னசென்ட் எல்லாம் சொன்னா கூட அது தப்புன்னு சொல்றாங்க வேதங்கள்ல. நம்ம இக்னோரண்டா இருக்கக்கூடாது. சோ நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்மளுடைய ரோல் பிளே என்னன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நான் ரொம்ப நல்லவன் இன்னசென்ட்னு சொன்னா அது வேலைக்கே உதவாது. நம்ம சில நேரத்துல அப்படிதான் வாழ்ந்திருப்போம், இல்லையா? சோ அதெல்லாம் வந்து இதுக்கு பிறகாவது விட்டுணும். ஓகே. ஆமா மாதாஜி. ஒரு சிங்கத்துக்கு முன்னாடி போயிட்டு நான் வெஜிடேரியன் நான் சாப்பிடாதேன்னு சொன்னா அது கேட்குமா மாதாஜி? கேட்காது. அது மாதிரி தான் மாதாஜி. சோ விபு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விபுன்னு சொல்லிருக்காங்க, சுக்ருதம் விபு, அதாவது யாரை குறிக்குதுன்னா பரமபுருஷ பகவானை குறிக்குது. ஓகே. நான் சைவ சுக்ருதம் விபுஹு, 2வது லைன்ல பாருங்க, விபுன்னா கடவுளை குறிக்குது. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் பகவான் அப்படின்னு சொல்லிட்டு 2வது அத்தியாயத்துல. அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அளவற்ற ஞானமும் செல்வம் பலம் புகழ் அழகு துரத்தல் எல்லாமே இருக்கு. அவருக்குள்ள வந்து திருப்தியானவரா இருக்காரு. ஈஸ் ஆத்மாராமா, இல்லையா? யாரா ஒருத்தவங்க போயிட்டு நல்ல காரியம் செஞ்சாலும் பாவகாரமான செஞ்சாலும் அவர் வந்து எதாலும் டிஸ்டர்ப் ஆகவே மாட்டார். ஓகேவா? இது ஒரு விதமான ஜீவராசிக்கோசம் இந்த உலகத்தை படைக்கல, எல்லா விதமான மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் மரம் செடி கொடிகளுக்கும் எல்லாத்துக்கோசம் தான் பண்ணியிருக்காரு இந்த உலகத்தை. ஓகேவா? ஆனா இந்த ஜீவராசிகள் வந்து பாத்தீங்கன்னா படைக்கப்பட்ட விஷயத்துல எல்லாமே எல்லாத்த விட சிறந்ததா இருக்குது. ஆனா அது வந்து என்ன பண்ணிக்கணும், ஞானத்தை எடுத்துக்கணும், இல்லையா? அறியாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு வட்டத்துக்குள்ள அந்த கிணற்று தவளை போல வாழ்ந்துடுது. ஞானம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறது, இல்லையா? ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய குறிக்கோளை வந்து அடையுது. ஓகே. சோ கடவுள் தான் வந்து ஓம்னி பொட்டன்ட், அதை தெரிஞ்சுக்கிறது. ஜீவாத்மா நான் வந்து அணு சின்னதுன்றத தெரிஞ்சுக்குது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா கடவுள் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு ஜீவாத்மாக்கும் சுதந்திரத்தை கொடுத்து வச்சிருக்காரு. ஓகேவா? அந்த சுதந்திரத்துல அவர் என்னைக்குமே தலையிடுறதே இல்லை. பிட்வீன் பர்த் அண்ட் டெத், சீனு பி அண்ட் சிக்கு நடுவில் ஒரு லெட்டர் சி இருக்கு, இல்லையா? அதாவது சான்ஸ் அண்ட் சாய்ஸஸ் நமக்கு கொடுக்குறாரு. நம்மளுடைய சுதந்திரத்துல அவர் தலையிடுறதே இல்லை, அனுபவி ராஜான்னு விட்டுறாரு. நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம் தான் இம்பார்ட்டன்ட்.
ஓகேவா? யார் ஒருத்தன் வந்து இந்த ஆத்மாவ தெரிஞ்சுக்கிறானோ, இந்த உலகத்துல நடக்கிற விஷயங்கள வந்து பார்த்து பிரமிக்கிறதே இல்ல. இது எல்லாமே தற்காலிகமானதுன்னு அப்படின்ட்டு அவன் தெரிஞ்சுக்கிறான். அது இங்க வரக்கூடிய சந்தோஷமா இருக்கட்டும், துக்கமா இருந்தாலும் அதெல்லாம் வந்து தற்காலிகமானது. ஏன்னா இது உடம்பே தற்காலிகமானது. இதுல நடக்கக்கூடிய நிகழ்ச்சி எல்லாம் வந்து தற்காலிகமானது தானே. நம்ம இதெல்லாம் பிராக்டிகலா இப்ப பேசலாம். ஆன்னுலாம் சொல்லலாம். பட் லைஃப் செயல்முறையில போகும்போது கஷ்டமா இருக்கு மாதாஜி. கஷ்டமா இருக்கு. பட் அது வந்து நம்ம பழகிக்கணும். மீன்ஸ் வி ஹேவ் டு பிரிங் திஸ் பாயிண்ட் எவ்ரிதிங். கொஞ்சம் கொஞ்சமா பண்ணா வந்து நம்மளால முடியும். இல்லையா? சரிங்க நம்ம வந்து மாதாஜி. ஒரு ஸ்டேஜ்ல வந்து 0வா இருந்தோம். இப்போ வந்து அட்லீஸ்ட் கிருஷ்ணான்றது தெரிஞ்சிருக்கோம். இல்லையா? ஆமா ஆமா அதுவும் மாதாஜி. இல்லைங்களா? அதுவும் நம்மளால ஒரு ஸ்டேஜ்ல பண்ண முடியும். அதுக்கு நமக்கு என்ன முயற்சி வேணும்? கடவுள் குருவுடைய அனுகிரகம் வேணும் நமக்கு. இல்லையா? ஏன்னா கடவுள் வந்து பாத்தீங்கன்னா, நித்தியமா நம்ம கூட வாழ்ந்துட்டே இருக்காரு. நம்ம தான் உள்ள பாக்குறதே இல்ல. உள்ள பரமாத்மா ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லிட்டு. இல்லையா? நம்ம எல்லாத்தையும் வெளிய தான் பாக்குறோம். ஓகே. ஸோ கடவுள் வந்து பாத்தீங்கன்னா, எல்லாத்தையும் நம்ம என்ன விருப்பப்படுறோமோ, நமக்கு வந்து தகுதி ஏத்துக்க மாதிரி எல்லாத்தையும் குடுக்குறார். ஓகேவா? இந்தாப்பா என்ஜாய் பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. அவர் வந்து என்ன பண்றாருன்னா, நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி விஷயங்கள சாங்ஷன் பண்றார். ஓகே. நான் அதான் சொல்லுவோம் இல்லையா? மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ்ன்னு சொல்லிட்டு. இல்லையா? ஸோ நீ எப்படியாப்பட்டவனா இருந்தாலும் கடவுள் வந்து நியூட்ரலா இருக்காரு எல்லாருக்கும். பாராபட்சம்ன்றதே அவருக்கு இல்ல. ஓகே. நீ எத விருப்பப்படுறியோ, உனக்கு தகுதி, உனக்கு கர்மம் இருந்துச்சுன்னா அத அனுபவிச்சுக்கோன்னு விடுறார். ஓகே. ஆ. ஆ. ஸோ கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா, பக்தின்ற ஒரு விஷயத்த நமக்கு குடுக்குறார். அத நம்ம மறந்து போயிடுறோம் இல்லையா? அதனால தான் வந்து ஆச்சாரியர்கள அப்பப்ப அனுப்புறாரு. எல்லா சமயத்திலயும் அவர் வர முடியாது. அதனால தான் வந்து நம்ம இப்ப பிரபுபாதாலாம் வந்திருக்காருன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா, சக்தி ஆவேஷ அவதாரம். ஓகேங்களா? அவருக்கு வந்து வலிமைப்படுத்துற யோசிச்சு பாருங்க. அந்த 71 வயசுல போய் ஏதாவது பண்ண முடியுமா? ஹரே கிருஷ்ணா தூங்கிட்டீங்களா? இல்லீங்களா? மாதாஜிஸ், பிரபுஜிஸ் சொல்லுங்க மாதாஜி. ஆமா மாதாஜி. இல்லையா? யோசிச்சு பாருங்களேன். 71 வயசுல போயிட்டு அந்த பிரச்சாரம்லாம் பண்ண முடியுமா? அதுலேருந்து என்ன தெரியுது? ஹி வாஸ் எம்பவர்டு பை கிருஷ்ணா. இல்லையா? அவர் சாதாரணர் இல்ல, சக்தி ஆவேஷ அவதார். அவர் கூட வந்து கிருஷ்ணர் இருந்து எல்லாத்தையும் செஞ்சிருக்கார். இல்லையா? இஸ் என் எம்பவர்டு பர்சன். ஓகே. அதுதான் வேதிக்ல என்ன சொல்றாங்கன்னா, ஈஷாஹ்யு ஏ ஏவ சாது கர்ம கராயாதி தம் எம் ஏபயோ லோகே பய உன்னிஸ் உன்னி உன்னி நிஸ்ஸதே ஏஷாயு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. ஸோ இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா, எல்லா சமயத்திலும் நம்ம யார டிபெண்ட் பண்ணியிருக்கணும்னு பாத்தீங்கன்னா, பகவான கிருஷ்ணர வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கணும். துன்பத்திலயும் சரி, சந்தோஷத்திலயும் சரி, அ நம்ம வந்து கடவுளுடைய கருணை இருந்தா தான் வச்சுக்கோங்களேன், நம்மளால எல்லாம் செய்யப்பட முடியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. By the will of the supreme he can go to heaven or hell as a cloud is driven by the air. எப்படி வந்து இந்த மேகக்கூட்டங்கள் வந்து காற்றால வந்து ஒண்ணாவும் சேர்க்க முடியும், சிதைக்கவும் செய்ய முடியும். இல்லையா? சிதைஞ்சிச்சுன்னா அங்க மழை வராது. அந்த காற்று வந்து எல்லா மேகக்கூட்டங்கள ஒண்ணா சேர்த்துச்சுன்னா அங்க நல்ல மழை வரும். அது மாதிரி கடவுளுடைய by the will of supreme ஒருத்தன் வந்து நரகத்துக்கு போவான், இல்லைன்னா சொர்க்கத்துக்கு போவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இந்த பந்தப்பட்ட ஆத்மா இருக்கு இல்லையா? அது கடவுள மறந்துடுது. நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய நித்திய ஆ நிலைய வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் பொசிஷன தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வேலைய செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா, யாரையும் வெறுக்கிறது இல்ல, லைக் பண்றதும் இல்ல. வேதாந்த சூத்திரத்துல என்ன சொல்றாங்கன்னா, வைஷ்யாமி நைர் கிருஹ்ணே ந சபேக் சத்வத் ததா ஹி தர்ஷயதி. த லார்ட் நெய்தர் ஹேட்ஸ் நார் லைக்ஸ் எனிவன். அவர் பார்க்கறதுக்கு அப்படி தெரிஞ்சா கூட அப்படி பண்றது இல்ல. சில பேர் தப்பா வந்து இதை உருவகப்படுத்துவாங்க. அசுரர்களை கொன்றாரு, பக்தர்களை காக்குறாருன்னு சொல்லிட்டு. ஆனா அங்கேயும் வந்து பாராபட்சம் நல்லா அப்சர்வ் பண்ணி பாத்தீங்கன்னா, அந்த அசுரனை வந்து அவர் தொட்டு கொல்றாரு, அவனுக்கு முக்தி தான் கிடைக்குது. இல்லையா? ஆமா அவர் மாதாஜி. பாராபட்சமற்றவர் என்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. மனிதன் விரும்புகிறார், கடவுள் வந்து அதை அனுமதிக்கிறார். அதுக்கு யார் வந்து ஃபேவரிங் பண்றாங்கன்னா, பிரகிருதி மூலமா செய்யறாங்க. ஸோ வித்தியாசங்கள் பகவானுக்கும் ஆத்மாக்கும் இருக்கிற வித்தியாசம்.
பகவான் ஒருத்தங்க ஒரு டேபிளர் காலம் படிங்க. ஒருத்தர் பகவான் பத்தி படிங்க, ஒருத்தர் ஆத்மா பத்தி படிங்க. பகவான் விபு, 6 ஐஸ்வர்யங்கள், சுய திருப்தி, அதாவது ஆத்மாராமன், ஆத்மாவின் ஆசைகளில் அவர் தலையிடுவதில்லை, அவர் அனைவருக்கும் சமமானவர். ஹரே கிருஷ்ணா. பகவான் ஹரே விபு. கிருஷ்ணா. ஆ. ஆத்மா அணு அறியாமையினால் பாதிக்கப்படக்கூடியவன், ஆசைப்படுவதற்கு சுதந்திரம் உள்ளவன், தவறாக ஆசைப்படுதல், செயல் மற்றும் விளைவுகளின் சங்கிலியில் சிக்கிக் கொண்டுள்ளான், நல்ல மற்றும் கெட்ட விளைவுகளுக்கு பொறுப்பாளி. ஹரே கிருஷ்ணா. ஹரே இது கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்கா? புரிஞ்சிச்சு இல்லைங்களா இது? புரிஞ்சுச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ சிறிதளவு சுதந்திரத்தை நம்ம எப்படி வந்து யூஸ் பண்றோம் தான் இம்பார்ட்டன்ட் இல்லையா? எல்லாமே அவர் அனுமதிக்கிறார். நல்லது செஞ்சா கிருஷ்ணர் கிட்ட போறோம், கிருஷ்ண உணர்வோட செஞ்சா, இல்லைன்னா பிரச்சனை வருது வாழ்க்கையில இல்லையா? நான் ஆசைப்படும் போதெல்லாம் செயல் மற்றும் விளைவு சுழற்சியை துவக்குகிறேன் இல்லையா? அதனால கர்ம பந்தம் வருது. மாதாஜி. ज्ञानेन तु तत् अज्ञानं येषां नाशितम् आत्मनः तेषाम् आदित्यवत् ज्ञानं प्रकाशयति तत्परं. हरे कृष्ण. மாதாஜி இந்த டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஹரே கிருஷ்ணா. இருப்பினும் அஞ்ஞானத்தை அளிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவதைப் போல அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றது. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நைட்ல வந்து நம்ம லைட் வேணும் இல்லையா? ஏன்னா அப்போ வந்து சந்திரன் தான் இருக்காரு, அவ்வளோ அளவுக்கு வெளிச்சம் இல்லை. ஏன் நம்ம வீட்லயே இருக்கிற சோஃபா சேர் எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கினா கூட ஒரு குத்து மதிப்பா இருட்டில் போயிடுவோம். அது கிளாரிட்டி வேணும்னா நமக்கு என்ன வேணும்? லைட் வேணும். அதே மாதிரி பகல் நேரத்துல சூரியன் இருக்காரு, அதனால எல்லா லைட்டு நமக்கு அவசியம் தேவையே இல்லை இல்லையா? எல்லாமே கிளாரிட்டியோட இருக்குது. அது மாதிரிதான் ஞானம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்குள்ள இருக்கக்கூடிய அஞ்ஞானம் போயிடுது. அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடைய முடியும். ஸோ ஞானத்தை நம்ம எங்க இருக்கு, எது உண்மையான ரியல் நாலேஜ்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ யார் ஒருத்தன் வந்து கிருஷ்ணாவை மறந்துட்டானோ அவனை தான் எல்லாம் இந்த உலகத்துல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து திகைப்பான், ஆச்சரியப்படுவான். ஓகே. சரிப்பா, இந்த உண்மையான ஞானம் எப்படி எனக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணர் கிட்ட சரணடையணும். அது வந்து அவர் சொல்றார், பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியந்தே. ஓகே, நீ பல பல பிறவி எடுத்த பிறகுதான் வந்து ஒருத்தனால இந்த ஞானத்தை வந்து ஃபுல்லா புரிஞ்சுக்க முடியும்னு அப்படின்னு சொல்றாரு. அது எப்ப முடியும்? அவர்கிட்ட வந்து சரணாகதி அடையணும், அப்பதான் வந்து புரிஞ்சுக்க முடியும். அவரே தன்னை வந்து அவருக்கு வந்து வெளிப்படுத்துறார். ஓகே, எப்படி வந்து இந்த சூரியன் எல்லாத்தையும் இருக்கிற பொருளை இருக்கிற மாதிரி டே டைம்ல காமிக்குது இல்லையா? ஸோ அந்த தஞ்சமடைந்த ஆத்மாக்கு வந்து கிருஷ்ணரே எல்லாத்தையும் வந்து விலாவரிப்படுத்துறாரு. ஓகேவா? சில பேர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாத்தானை வந்து கடவுளா வழிபடுவாங்க. அதெல்லாம் வந்து ரியல் நாலேஜ் இல்ல. ஓகே, ரியல் நாலேஜ் யார்கிட்ட இருந்து கிடைக்க முடியும் பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தர் வந்து பர்ஃபெக்ட் கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கானோ அவனாலதான் வந்து கொடுக்க முடியும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட இருந்தா இது வந்து நம்மளால பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ என்ன, அவர் வந்து குரு கிட்ட வந்து குருன்னாவே அறியாமை, இருளை நீக்குபவர். அதுதான் இந்த குருன்ற வார்த்தைக்கு பொருள். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அறியாமை போக்குறார். நான் உடம்புல கான்செப்ட்ல வளர்றோம் இல்லையா? அவர் வந்து நமக்கு ஆத்ம போதனைகளை கொடுக்குறாரு. ஸோ நம்ம அறியாமை போகுது. ஸோ ஆத்மா பரமாத்மான்ற ஒரு கான்செப்ட் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, எப்பவுமே கடவுளுடைய பிரதிநிதி வந்து பாத்தீங்கன்னா நான் கடவுள்னு சொல்லிட்டு சொல்லவே மாட்டாங்க. பிரபுபாதா கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க கடவுள் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல நான் கடவுளுடைய பிரதிநிதின்னு தான் சொல்வார். ஓகேவா? அதுதான் உண்மையான குருவுக்கு அழகு. நான் கடவுள் எப்பவுமே வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்றாங்கன்னா அதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? அவங்க குரு இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். கரெக்ட் இல்லையா? ஸோ நான் கணக்கு ஐ எம் ஏ ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காடுன்னா பிரபுபாதா சொல்வார். ஸோ நம்ம தெரிஞ்சுக்கணும், ஆத்மாக்கும் கடவுளுக்கும் ஒரு ஜீவராசிக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஹியூமன் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணாரு. அது மாதிரி நம்மளால பண்ணவே முடியாது. கோவர்தன மலையை தூக்க முடியுமா? 16,108 கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அத்தனை மாளிகைகளை கொடுக்க முடியுமா? அத்தனை வசதிகளை ஒவ்வொருத்தருக்கும் பண்ணி கொடுக்க முடியுமானா கண்டிப்பா முடியவே முடியாது. அவர் செய்யற ஒரு காரியத்தை கூட நம்மளால பண்ண முடியாது.
பட் வந்து அதை வந்து சும்மா வாதத்துக்கு வரணும்னா எல்லாரும் அவர் பாரு ராசலீலை பண்ணாரு, இத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னா அவர் பண்ணாருப்பா, அத்தனாவும் எக்ஸ்பேண்ட் ஆனாரு. ஒரு வீட்லயும் அவர் இருந்தார். ஒவ்வொரு தாய் தந்தை எப்படி என்னென்ன செய்யணுமோ அத்தனை வீட்லயும் அந்த சேவையை செஞ்சாரு, மனைவிக்கும் செஞ்சாரு இல்லையா? நம்மளால எல்லாம் டூப்ளிகேட் எல்லாம் பண்ண முடியாது, எக்ஸ்பேண்ட் எல்லாம் ஆக முடியாது இல்லையா? கோவர்தன மலையை தூக்குனாரு, ஏன் அவரை நம்மளால தூக்க முடியுமா? அசுரர்களை கொன்னாரு, நம்மளால பண்ண முடியுமா? அதெல்லாம் யோசிக்கணும். சும்மா நம்ம வந்து கிருஷ்ணர் வந்து இமிட்டேட் பண்ணக்கூடாது இல்லையா? நமக்கு தேவையான விஷயத்துல கிருஷ்ணரே சில பேர் வந்து இமிட்டேட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அப்புறம் கொஞ்சம் பேர் இந்த சூரியன் சாயங்காலத்துல மறைஞ்சிடுறாரு. அப்ப சூரியனுக்கு வந்து ஒரு உதய காலம், சன் செட் அண்ட் ரைசஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப வந்து அது என்ன இறந்து போயிடுதா? இல்ல, நம்ம ஊர்ல இல்லைன்னா அது வேற ஒரு ஊர்ல வந்து உதிக்குது இல்லையா? அங்க மறையும் போது நம்ம ஊர்ல வந்து உதிக்கிறாரு சூரியன். இதெல்லாம் வந்து கிருஷ்ணர் வந்து ஏற்கனவே இந்த நமக்கு ஸ்கூல்ல போன டைம் டேபிள் கொடுப்போம் இல்லையா? இதெல்லாம் வந்து அவர் ஒரு கால அட்டவணை, நீங்க இதெல்லாம் இந்த டைம்ல செய்யணும்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் அவங்களும் வந்து அதெல்லாம் செய்யறாங்க இல்லையா? சோ இந்த ஞானத்தின் பலன் என்ன? அறிவொளி. நமக்கு வந்து ஒரு ஞானம் கிடைக்குது இல்லையா? அறிவெனும் சூரியன் அறியாமை இருளை விளக்குகிறார். அது மாதிரி ஞானம் வர்றதுனால நம்ம கிட்ட இருக்க அஞ்ஞானம் போகுது. அது யாரிடம் பெறணும்? அங்கீகரிப்பு கிட்ட, ஆன்மீக குரு கிட்ட இருந்து பெறணும். அவர்கிட்ட அந்த அறிவு இருக்கு, அதனால அவர் நமக்கு கொடுக்கிறாரு. அவர் கடவுளுடைய பிரதிநிதி. அவர் என்னைக்குமே தன்னை பகவான் என்று கூறிக்கொள்வதில்லை. அதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஓகே மாதாஜி, 17 ஸ்லோகம் படிச்சிருங்க மாதாஜி, லாஸ்ட் ஸ்லோகம் இன்னைக்கு. யார் ஒருத்தருடைய புத்தி, மனசு, நம்பிக்கை எல்லாம் பரமான் கிட்ட வந்து நிலை நிற்குதோ அப்ப வந்து என்ன ஆகுது? பூரண ஆனத்தினால் அவன் தனது கலங்கங்களிலிருந்து முற்றிலும் தூய்மை அடைந்து விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகிறான். ஓகேவா? சோ நம்மளுடைய மனசு, புத்தி, நம்பிக்கை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மேல வைக்கணும். பூரணத்து மேல வைக்கும் போது நம்மளால என்ன ஆகுது? கலங்கங்கள்ல இருந்து வெளியே வர முடியுது. கலங்கங்கள்ல இருந்து வெளியப்பட்டு நம்ம முக்தி நிலைக்கு முன்னேறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திவ்யமான பரத்துவம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். புத்தியால, மனசால, நம்பிக்கையுடன் அவரிடம் நம்ம என்ன பண்ணணும்? புகலிடம் எடுத்துக்கணும். நிலை நிறுத்தப்படுகிறதோ தூய்மை அடைந்து விடுதலை பாதையில் முன்னேறுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் இங்க கிருஷ்ணர் பர்பட்ல வந்து பிரபுபாத என்ன சொல்றாரு? மத்த பரத்தரம் ஞானாத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சயா. ஓகேவா? பிரம்மன் வந்து கிருஷ்ணர் தான். பிரம்மனோ ஹி பிரதிஷ்தாகம். ஸோ கிருஷ்ணர் எல்லாத்துலயும் இருக்காரு. அவர் தான் வந்து சுப்ரீம் ரியாலிட்டி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அவர்கிட்ட வந்து தஞ்சம் எடுத்துக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா எப்பவுமே கிருஷ்ணர் கான்சியஸ்ல இருக்கணும். அப்படி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா அனர்த்தங்களும் போயிடும் அப்படின்னு சொல்றாரு. இந்த டியூயாலிட்டி இருக்கு இல்லையா? இரட்டிப்பு தன்மையிலிருந்து வெளியே வரும். திவ்யமான உன்னத ஞானத்தை பெற்று பக்தி பாதையில வந்து முன்னேற்றம் அடைவோம். அப்புறம் முக்தியும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுல ஏதாவது டவுட் இருக்கா? புரிஞ்சிச்சுங்களா மாதாஜிஸ், பிரபுஜிஸ்? புரியுது மாதாஜி. ஓகே, ஸோ நம்ம இங்க நிறுத்திக்கலாங்களா? நாளைக்கு வந்து பார்க்கலாம். செகண்ட் ஹாஃப் முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौर प्रेमानंदे। हरि हरि बोल। हरे कृष्णा। ऑल ग्लोरीज टू assembled devotees. श्रीमद् भगवद गीता की जय। हरे कृष्ण महामंत्र की जय। ऑल ग्लोरीज टू assembled devotees. हरे कृष्णा। माता जी, कमला माता जी, மாதாஜி கொஞ்சம் மெசேஜிங் சர்வீஸ் பண்ணுங்க மாதாஜி. ஆனா பாருங்க பையன் கொஞ்சம் மாதாஜி உங்களுக்கு சொன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா அனுப்பிச்சு கொடுத்துருக்கேன். ஆல்மோஸ்ட் ஏன்னா பாருங்க இந்த ராஜேஸ்வரி மாதாஜி வரல, ராகவ பிரபு வரல, யார் யார் வரலையோ அவங்களுக்கு திருப்பி அனுப்பிச்சு கொடுக்குறேன். ஐ அம் ஜஸ்ட் புட்டிங் மாதாஜி. ஐ அம் ஆன் தி ஜாப். கிருஷ்ணமூர்த்தி பிரபு என்னைக்கும் வருவாரு, அவர் ஏன் வரலன்னு தெரியுங்க. அவருக்கு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. போட்டுடுறேன். அது என்ன யார் யார் வரலையோ அவங்களுக்கு போட்டு ரெகுலரா வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான போட்டுட்டேன். ஐ டூ தட். ஏன்னா நம்ம ஸ்ட்ரென்த் கம்மி ஆயிட்டே போகுது ஆமா, இல்லையா? கரெக்ட். எனக்கே தெரியுது மாதாஜி. ஆமா, நானும் பார்த்து பார்த்துதான் போட்டுன்னு இருக்கேன்.
இப்போ ஒரு ரிமைண்டர் மெசேஜ் போட்டுருங்க. நைட்டு இனிமேல் நாளைக்கு காலையில நம்ம ஜாயின் ஆன இமிடியேட்டா கூட நம்ம பார்க்கலாம் மாதாஜி. பார்த்துட்டு யார் வரலையோ, சுரேஷ் பிரபா அந்த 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 சேவை நீங்க எடுத்துக்கிறீங்களா ப்ளீஸ்? இல்ல பிரபாகரன் பிரபு யார் பண்றீங்க? யாராவது நம்ம டிவோட்டிஸ் யார் வரலையோ அவங்களுக்கு ஒரு மெசேஜ் காலையில அனுப்பணும். மாதாஜி நம்பர் கொடுப்பாங்க. நம்பர் கொடுக்குறேன். சாட்ல நம்பர் போடுவாங்க. நீங்க அவங்களுக்கு சாட்ல போடுறத விட அது எதுவா இருக்காது மாதாஜி. நான் சாட்ல போடுறேன். கரெக்ட். இல்லாட்டா அவங்களுக்கு சுரேஷ் பிரபுஜிக்கும் பிரபாகர் பிரபுஜிக்கும் நான் நம்பர் போட்டு செப்பரேட்டா நான் போட்டுடுறேன். அவங்களுக்கு மெசேஜ் இருங்க. அவங்களே ஏற்கனவே சர்வீஸ் பண்றாங்க இல்லையா? வேற யாராவது எடுக்கிறாங்களான்னு பார்க்கலாம். தாரணி மாதாஜி நீங்க பண்றீங்களா? ஓகே மாதாஜி, கால் பண்றேன். தாரணி மாதாஜி கொஞ்சம் மெதுவா தான் வரேன். தாரணி மாதாஜி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, இன்னைக்கு நீங்க பண்ணிடுங்க மாதாஜி. கமலா மாதாஜி இன்னைக்கு நீங்க பண்ணிடுங்க. அவங்க நாளைக்கு கிளாஸ்ல நான் சொல்றது கிளியரா இருக்குங்களா? கிளாஸ்ல ஜாயின் ஆனோடனே இமிடியேட்டா உங்களுக்கு மெசேஜ் போகணும். நம்ம மெசேஜ் ப்ளீஸ் ஜாயின், வி ஆர் வெயிட்டிங் ஃபார் யூன்னு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ நீங்க அப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கும் போது வி ஆர் டிவோட்டிஸ் ஃப்ரம் இஸ்கான் மங்களூருன்றத ஒரு வார்த்தை பண்ணிக்கோங்க மாதாஜி. இல்லைன்னா அவங்க என்ன நினைப்பாங்க. ஓகே மாதாஜி. நான் 6 days ஆமா நான் பிஜே பகவத்கீதா லெவல் 2 6 AM செஷன்ல இருக்கேன் அப்படின்ட்டு. ஓகேங்களா? சரிங்க மாதாஜி. மாதாஜி கமலா மாதாஜி நாளைக்கு ஸ்லோகஸ் சொல்லி கொடுக்குறீங்களா நீங்க? நம்மளது L2ல நம்ம குரூப்ல மெயின் குரூப்ல அனுப்பிச்சிருக்காங்க பாருங்க. அது ஒரு ஸ்லோகாஸ் சொல்லி கொடுக்குறீங்களா நம்ம டிவோட்டிஸ்க்கு? இதுல போட்டுருக்காங்க மெசேஜ்ல நான் பாத்தேன். நம்ம இதுல போட்டுருக்காங்க. நம்ம இதுலயா குரூப்லயா? கௌரங்க நித்தை கௌரங்க இல்லையா? நான் பாக்குறேன், பார்த்துட்டு நான் சொல்றேன். ஓகே. நீங்க அந்த ஸ்லோகாஸை வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு சொல்லி கொடுங்க. அப்புறம் வந்து சிஷ்டாஷ்டகம் தெரியுமா மாதாஜி உங்களுக்கு? தெரியுமே மாதாஜி. சிஷ்டாஷ்டகம் சொல்லி கொடுங்க மாதாஜி. ஆரம்பிப்போம் நம்ம ஆரம்பத்துக்கு முன்னாடி ஜஸ்ட் எல்லா வழியோட முடியுது. சரி, கௌரவ குரூப்ல போய் பாக்குறேன். அவங்க போட்டுட்டாங்களா பார்த்துட்டு ஐ வில் டு தட். நான் பண்றேன். அப்ப நாளைக்கு வந்து ஒரு 4 ரவுண்ட் ஜபம் பிளான் பண்ணலாம் எல்லாரும். ஓகேங்களா? ஆமா மாதாஜி. இன்னைக்கு இனிமேதான் பண்ணணும் மாதாஜி 4 ரவுண்ட். முன்னாடியா எப்ப போடுறது மாதாஜி? இல்ல மாதாஜி, நான் நாளைக்கு காலையிலேயே பண்ணலாம் மாதாஜி. நான் கொஞ்சம் டிராவலிங் இருப்பேன். நான் சிச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். ஓகேங்களா? ஓகே, நீங்க மெசேஜ் போட்டா போடுமே. ஓகே ஃபைன். ஓகே, டிராவலிங்ல இருப்பேன் மாதாஜி. ஜாயின் ஆகிறேன். எனக்கு நான் ரீச் ஆயிட்டேன்னா கிளாஸ் எடுத்துக்கிறேன். எனக்கு சிச்சுவேஷன் நாளைக்கு தெரியல. அதனால இது உங்களுக்கு இப்ப சொல்லி வச்சிருக்கேன். ஒண்ணு சிஷ்டாஷ்டகம் பிளஸ் ஒரு 4 ஸ்லோகம் அப்படி பண்ணிட்டு மெயின் கொஞ்சம் நாம ஜபம் இந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். இப்ப ராகவ பிரபுல பாருங்க. நான் கௌரவங்கள்ல போயிட்டு எந்த ஸ்லோகம் பாக்குறேன். ஓகே ஃபைன். ஸோ நாளைக்கு இதுதான் பிளான். தயவு செய்து எல்லாரும் வாங்க. 100% அட்டெண்டன்ஸ் இருக்கட்டும். நாம ஜபம் இம்பார்ட்டன்ட். நம்ம பண்ணணும். 4 ரவுண்ட்ஸ் பண்ணலாம். நான் சொல்றேன், பீசிபிலிட்டி இருந்தா கிளாஸ் எடுக்கிறேன். இல்லைன்னா மாதாஜி ஸ்லோகமும் சிஷ்டாஷ்டகமும் சொல்லி கொடுப்பாங்க இல்லைங்களா? நான் கனெக்ட் ஆவேன். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க எனக்கு பாட்டல நான் பார்த்துருக்கேன் தெரியலையே. நீங்க கொஞ்சம் போட்டுடல எந்த போட்டுருக்காங்க. சரி மாதாஜி. நான் பாத்தேன் கௌரவங்களை போடலையே. என்ன எந்த ஸ்லோகம் போட்டுருக்காங்க பாக்குறீங்களா? இல்ல அது இன்னைக்கு போடல, போன வாரத்துல போட்டிருந்தாங்க. அது இருந்தா நீங்க அனுப்பிச்சு கொடுத்துருங்களே, நான் பாக்குறேன். உடனே ரெஃபர் பண்ண முடியும் இல்லையா? ஓகே ஓகே, ஷூர் ஷூர். அது கொஞ்சம் எனக்கு பர்சனலா அனுப்பிச்சு கொடுத்துருங்களே, நான் பாக்குறேன். ஓகே ஓகே மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எவ்ரிவன். ஹரே கிருஷ்ணா. நேத்து எத்தனை பேர் கோயிலுக்கு போனீங்க மாதாஜி? நான் போகணும்னு நினைச்சேன். ஆனா இங்க அனுமர் கோயில் இருக்கு பக்கத்துல. கும்பாபிஷேகம் விழா நடத்திருந்தாங்க. அது ஞாபகம் வந்தது. அங்க போயிட்டேன் மாதாஜி. ஹனுமன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். கிருஷ்ண கோயிலுக்கு போகணும்னு நினைச்சேன். ஆனா அது ஃபீஸிபிலிட்டி இல்லாம போயிடுது. அனுமர் கோயிலுக்கு ஞாபகம் வந்தது, போயிட்டேன் மாதாஜி. பிரபாகரன் பிரபு போனீங்களா? அவருக்கு த்ரோட்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றாரு மாதாஜி. சரி, வசந்தி எனக்கு கொஞ்சம் த்ரோட் பேச முடியல மாதாஜி. ஓகே. கார்த்திகேயன் பிரபு நீங்க போனீங்களா? நேத்து ஈசிஆர் போயிருந்தேன் மாதாஜி. சூப்பர் பிரபு, சூப்பர். ஈசிஆர்ல இருக்க இஸ்கான் போயிருந்தேன். சரி சரி. அது ரொம்ப பெருசா இருக்கு இல்ல பிரபு? ஈசிஆர் சென்னை. சென்னை. ஆமா சென்னை.
ஆமா மாதாஜி, நல்லா அது பெரிய இருக்கு. கோயில், பெரிய கோயில் மாதாஜி, ரொம்ப பெருசு. சென்னையில எங்க இருக்கு இந்த இஸ்கான் கோவில்? ஈசிஆர் இருக்குங்களா ஈசிஆர்ல இருக்கு மாதாஜி? மாதாஜி. ஓகே. கமலா மாதாஜி, நீங்க சென்னைங்களா? இல்லப்பா, நான் பாம்பேல இல்ல, அங்கதான் நான் இருக்கேன். ஒரு தடவை சென்னைக்கு போயிருக்கேன் மாதாஜி. நான் நான் வந்து பாம்பேல தான் இருக்கேன். சென்னை போனா பாக்கலாமே, அதுக்காக எங்க இருக்குன்னு கேட்டேன், அவ்வளவுதான். நான் 2 தடவை போயிருக்கேன் மாதாஜி அந்த கோயிலுக்கு. ஈசிஆர்ல இருக்கா? ஈசிஆர்லயா? ஆமா மாதாஜி. ஓகே ஓகே. தாரிணி சரி. மாதாஜி, ராஜலட்சுமி ஓகே, மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வசந்தி சிவ மாதாஜி, நீங்க எல்லாம் போனீங்களா? மாதாஜி எங்க ஊர்ல இஸ்கான் இல்ல. நான் பெருமாள் கோயிலுக்கு போவேன் சாட்டர்டே. பட் அன்பார்ச்சுனேட்டா நேத்து போக முடியல. நேத்து வந்து பையனோட ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷன், ஆனுவல் டே ஃபங்க்ஷன். ஸோ அதனால பார்ட்டிசிபேட் பண்ணனால நான் போயிட்டு 9:30 10 o'clock ஆயிடுச்சு நைட்டு. ஸோ ஓகே அதனால ஓகே நேத்து போக முடியல மாதாஜி. ஓகே ஓகே. ராஜலட்சுமி மாதாஜி, நீங்க போனீங்களா? மாதாஜி எங்க ஊர்லயும் இஸ்கான் இல்லை மாதாஜி. அதனால பக்கத்துல இருக்க பெருமாள் டெம்பிள் போயிட்டு வந்தோம். மாதாஜி, நீங்க ஈரோடு தானே மாதாஜி? ஆமாங்க மாதாஜி. ஈரோடுல இருக்கு மாதாஜி இஸ்கானு. எங்கேயும் மாதாஜி, எனக்கு அது கூகுள்ல போட்டு பாக்குறீங்க? நான் கூகுள்ல போட்டு உங்களுக்கு அட்ரஸ் ஷேர் பண்றேன் உங்களுக்கு. ஓகே மாதாஜி. இருக்கு. ஆனா நம்ம அப்படிங்களா? டிவோட்டிஸ் பேட்ச்ல எல்லாம் இருந்தாங்க. அங்க போயிட்டு நல்லாவே சேவையெல்லாம் நடக்குது. நம்ம டிவோட்டிஸ் இது மாதிரி இருக்காங்க மாதாஜி, நிறைய பேர், 2-3 பேர் இருக்காங்க. வசந்தி சிவ அப்படிங்களா? மாதாஜி, சிவா மாதாஜி போலியா நீங்க? நான் போனேன். நானும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா போயிட்டு அங்க கொஞ்சம் கொஞ்சம் சேவை எல்லாம் இருக்கும். குக்கிங் கொஞ்சம் ஹெல்ப் பண்றது, அபிஷேகத்துக்கு ஹரே கிருஷ்ணா. அதெல்லாம் பண்ணேன். கடைசியில என்ன ஆச்சுன்னா, எனக்கு 9 மணி கிளாஸ் குடுத்துருந்தாங்க. அது கரெக்ட்டா மங்களாரத்தி டைம்ல வந்து என்னால அட்டெண்ட் பண்ண முடியல. நேத்து அது ஒரு சின்ன வருத்தம். ஆனா என்னன்னா, இந்த 9 PM நம்ம கிளாஸ், நம்ம எப்படி 6 AM கிளாஸ் எடுக்கிறோமோ, அது மாரி 9 PM கிளாஸ் இருந்துச்சு. ஹரே மங்களாரத்தி கிருஷ்ணா மாத்திரம் மாதாஜி. attend எல்லாம் பண்ண எல்லா முடியல. கிருஷ்ணரோட செயல் தான் மாதாஜி. மாதாஜி தஞ்சாவூர்ல இஸ்கான் இருக்கா? மாதாஜி, நான் கூகுள்ல சர்ச் பண்ணிட்டு உங்களுக்கு ஷேர் பண்றேன் மாதாஜி. அப்புறம் அந்த புக்ஸோட டீட்டெயில்ஸ் வேணும் மாதாஜி. என்னென்ன புக்ஸ் சேல்ஸ் பண்றதுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எனக்கு இண்டிவிஜுவலா வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க மாதாஜி. உங்களுக்கு ஒரு அனுப்பிச்சிருக்கேன் நிமிஷம் மாதாஜி. இருங்க. இன்னும் ஒரு ஒரு தடவை நிமிஷம் குரூப்ல இருங்க. போடுறேன், நீங்க அதை பார்த்துக்கோங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? ஓகே ஓகே மாதாஜி. நேத்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஐ டூ அகைன் போட்டேன். ஓகே மாதாஜி. நேத்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 20 மெம்பர்ஸ் வந்துட்டு பகவத்கீதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஜென்ரலா அது படிக்கிறதுனால என்னென்ன யூசஸ் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் சொன்னேன். அந்த 20 ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா யார் வீட்ல பகவத்கீதை இருக்குன்னு கேட்டேன். ஒரே ஒரு பொண்ணு மட்டும் இருக்கு, ஆனா நான் படிக்க மாட்டேன், அது வீட்ல இருக்கும் அப்படின்னு சொன்னா. அப்ப அதோட இம்பார்ட்டன்ஸ் நான் எல்லாம் சொன்னோனே ரொம்ப எக்ஸைட் ஆகி ஓகே மிஸ், நான் இனிமே படிக்கிறேன், ஃபாலோ பண்றேன்னு சொல்லி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ஆர்டர் பண்றேன்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து பிளிப்கார்ட்ல வந்து பாபாபாத அவருடைய புக்கு தான், நான் பகவத்கீதை புக்கு தான் வந்துட்டு உண்மை உருவில் அப்படிங்கிற புக்கு ஆர்டர் பண்ணிருந்தேன். அப்புறம் அதை நான் அந்த மாதாஜி, புக்கவே ரெக்கமெண்ட் பண்ணி ஃபிளிப்கார்ட்ல ஒரு நிமிஷம், தாரணி தேவி மாதாஜி, ஆர்டர் பண்ணிட்டீங்களா? நான் பண்ணி வாங்கிட்டேன் மாதாஜி. நான் வாங்கி 1 year ஆச்சு. ஓகே, ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம். நம்ம டெம்பிளில் ஆர்டர் பண்ணுங்க மாதாஜி. இஃப் யூ வாண்ட் பல்க் ஆல்சோ தே வில் கிவ் யூ. இது என்ன நியர்பை இஸ்கான்ல வாங்கிக்கோங்க. நமக்கு நம்ம டெம்பிளில் வாங்க, தே வில் கிவ் சம் அமௌண்ட் ஆஃப் மீன்ஸ் அது ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். செக் பண்ணுங்க. இப்போ எல்லாருக்கும் ஸ்க்ரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. நம்ம இஸ்கான்ல என்னென்ன புக்ஸ் இருக்குன்றத பாருங்க. பகவத்கீதா, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிருத்தம், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், கிருஷ்ணா, நெக்டர் ஆஃப் டிவோஷன், ஈஷோ உபனிஷத், சயின்ஸ் ஆஃப் மாதாஜி, இதை வேணா நம்ம குரூப்ல போடலாமே, இது இருந்தா போட்டுடலாமே. சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன். இது இப்படி போட முடியாது மாதாஜி. பியாண்ட் பர்த் அண்ட் டெத், பக்தி, ஓகே, பிரம்ம சமிதை, சிவிலைசேஷன் அண்ட் டிரான்சடன்ஸ், இதெல்லாம் ஸ்மால் புக்ல வரும் மாதாஜி. த ஜேர்னி ஆஃப் செல்ஃப் டிஸ்கவரி, ஆன் த வே டு கிருஷ்ணா, இதெல்லாம் ரொம்ப சின்ன புக்கு. ஓகே, த பாத் ஆஃப் பர்ஃபெக்ஷன், த பர்ஃபெக்ஷன் ஆஃப் யோகா, பர்ஃபெக்ட் கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ், ராஜ வித்யா, கிங் ஆஃப் நாலேஜ், எ செகண்ட் சான்ஸ், teachings of Lord Chaitanya, teachings of Lord Kapila, teachings of Queen Kunti, Light Bhagavata, Chanted and Be Happy, ஸ்ரீல பிரபுபாத லீலாமிருதா, ராமாயணா, இதெல்லாம் மகாபாரத், இதெல்லாம் ரொம்ப சின்னதா இருக்கும் மாதாஜி. பிரபுபாத லீலாமிருதா ஒரு 4 volumes இருக்கு. ஓகேங்களா? இதுக்கு பிரபுபாதோடைய வாழ்க்கையோட சரித்திரம். ஸோ இதெல்லாம் தீஸ் ஆர் த புக்ஸ் அவைலபிள். நீங்க நியர்பை இஸ்கானுக்கு போனீங்கன்னா கூட, இல்லை நம்ம
சின்ன புக்ஸ் எல்லாருக்கும் எது வேணும்னாலும் வாங்கலாம் மாதாஜி, டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். இது பிரபு சுரேஷ் பிரபு, இதுதான் நான் நேத்து சொன்னேன். ஆமா மாதாஜி, அதுக்கு நம்ம அதாவது பணம் கட்டணுமா மாதாஜி? நம்ம டெம்பிளுக்கு, ஆமா பிரபு, நம்ம ஓ பணம் கட்டி தான் வாங்கணும். ஓ ம், அப்படின்னு கொஞ்சம் நம்ம சிரமம் அட்ரஸ் மாதாஜி. இல்ல நான் டிஸ்ட்ரிபியூட் மட்டும் பண்றது மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன் நானு. ஓகே, அதை நான் கேட்குறேன் பிரபு. நான் கேட்டுட்டு உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுனா சரிங்க இல்லை கால் சரிங்க பண்ணுறேன். சரிங்க டைம் மாதாஜி. கொடுங்க. சரிங்க அப்புறம் மாதாஜி. இது மாதிரி இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்கன்னா எப்படி ப்ரொசீஜர்னு கேட்குறேன் நான். இப்ப இந்த மத்ஸ்ய சேவா, கூர்ம சேவாலாம் இருக்குல்ல மாதாஜி, கமலா மாதாஜி சொன்ன மாதிரி. போட்டிருக்கேன் அது உங்களுக்கு. டெம்பிள்ல ஆமா இருந்து மாதாஜி, வந்து அது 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 பண்ண பிரசாதம் வீட்டுக்கு வரும், அனுப்புவீங்களா மாதாஜி? டெம்பிள்ல இருந்து என்ன பண்ணீங்கனாலும் யூ வில் பி அவ ரெகக்னைஸ்ட். அனுப்புவாங்க. கிருஷ்ணர் பலராமர் போட்டோ அந்த மாதிரி அனுப்புவீங்களா மாதாஜி? ராதாகிருஷ்ணர் போட்டோ அனுப்புவாங்க பிரபு. சரிங்க மாதாஜி. பிரசாதம், ட்ரை ஃப்ரூட்ஸ் பிரசாதம் அனுப்புவாங்க. சரிங்க அப்புறம் அந்த மாதாஜி. எண்ட் ஆஃப் த 1 இயர் இஃப் யூ டூ கண்டினியூஸ்லின்னா யூ ம் வில் ஹேவிங் சம் பெனிஃபிட்ஸ்னு போட்டிருக்காங்க. அதை படிச்சீங்களா? அது பார்க்கல ஒவ்வொரு மாதாஜி. ஒவ்வொரு சேவைக்கு இஃப் யூ Correct, ஆர் டூயிங் இட் கம்ப்ளீட்லி ஃபார் 1 இயர் யூ வில் கெட் சர்டன் பெனிஃபிட்ஸ்னு இருக்குது. சரிங்க அது correct. மாதாஜி. சேவைக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசமா இருக்கு. அது படிங்க. சரிங்க ஓகேங்களா? மாதாஜி. நான் வேணா சரிங்க இன்னும் மாதாஜி. ஒரு தடவை போடுறேன், போஸ்டிங் பண்றேன். இன்னும் ஒரு தடவை போஸ்ட் பண்றேன், நீங்க அதை பாத்துருங்க. ஓகேவா? சரிங்க இல்ல மாதாஜி. ஓகே. என்னால மாதாஜி, முடிஞ்சது மத்ஸ்ய சேவா இல்ல கூர்ம சேவா பண்ண முடியும் மாதாஜி, தப்பா நினைச்சுக்காதீங்க. பிரபு இது வந்து பாருங்க, ம். கம்பல்ஷன் இல்ல பிரபு. நம்ம தெரியும் தெரியும் பண்ணோம்னு தெரியும் வச்சுக்கோங்களேன். தெரியும், ஏன்னா என் ஸ்டேட்டையும் சொல்றேன் மாதாஜி, வேற எதுவும் இல்ல. பிரபு அது அது கிருஷ்ணர் அதை பார்க்க மாட்டார் பிரபு. நம்ம வி ஆர் டூயிங்கான்னு தான் பார்ப்பாரு. சரிங்க மாதாஜி. என்னால இதுதான் முடியும்னு அப்படியே நீங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்காதீங்க. சரிங்க மாதாஜி. we have that desire, willingness to do. அதுதான் பார்க்கறாரு அவர். ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். ஓகே மாதாஜி. அவர் நமக்கு என்ன பண்ணணும்ன்றத, நம்ம என்ன பண்றோம்ன்றதுதான் இம்பார்ட்டன்ட். அவரை நம்ம அவரோட பிளெஸிங்ஸ் இருக்கறனாலதான் நம்ம இந்த கிளாஸே அட்டன் பண்ண முடியுது இவ்வளவு சரிங்க வருஷம் கழிச்சு. மாதாஜி. சரிங்க மாதாஜி. இந்த ஏஜ்ல சரிங்க மாதாஜி. இல்லைங்களா மாதாஜி? ஆமா ஆமா மாதாஜி. மாதாஜி, கரெக்ட் மாதாஜி. தரணி தேவி மாதாஜி, நீங்க இப்படியே கொஞ்சம் சாண்டிங் எல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டே வாங்க. ஐ ஓகே வாண்ட் டு மேக் யூ as a டீச்சர் ஆல்சோ. அதுக்கு ஷூர் பண்ணுங்க இல்லைங்களா? ஷூர். இவர் ஸ்டீம் லைன் பசங்களும் இருக்காங்கன்றதுனால அப்படி ஆ பண்ணிக்கலாம் மாதாஜி. Okay, தஞ்சாவூர் Mataji. I used மாதாஜி to wake நீங்க? up at 4 o'clock, Mataji. I used to wake up at 3:30, 4 o'clock. But I used to do the meditation at home. மெடிடேஷன் பண்ணிட்டு கொஞ்சம் பூஜை எல்லாம் பண்ணிட்டு எனக்கு முடிக்கிறதுக்கு ஒரு 5:30, 5:45 ஆயிடும். ஸோ அதனாலதான் I used to join in a class at 6 o'clock, Mataji. ஓகே ஓகே. நேத்திக்கு நீங்க வரல மாதாஜி, தாரணி மாதாஜி. மாதாஜி நேத்திக்கு சொல்லுங்க. வந்திருந்தேன். நேத்திக்கு வந்திருந்தேன். அவங்க கொஞ்சம் Okay, லேட்டா okay, Mataji. வராங்க. ஆமா அவங்க வந்து வரேன். நேத்திக்கு வந்திருந்தேன். ரைட். Okay, Mataji. ஒன்னும் இல்ல மாதாஜி, நம்ம டெம்பிள்லயே வந்து காலையில மங்களாரத்தி இருக்கு மாதாஜி, அதை அட்டன் பண்ணுங்க மாதாஜி. Okay, Mataji. ஷூர் அட்டன் பண்றேன். நாளைக்கு நான் அட்டன் 4:30 பண்றேன். இருக்கு. நம்ம குரூப்லயே லிங்க் ஷேர் பண்ணிருக்கோம். அது வந்து மார்னிங் ஈவினிங் Mataji? 4:30 மணிக்கு மார்னிங் மங்கள ஆரத்தி மார்னிங் இருக்கு, மார்னிங். ஈவினிங் இருக்கு மாதாஜி. ஈவினிங் Okay, okay. இருக்குதுன்னா மாதாஜி? கௌரவ ஆர்த்தி இருக்கு பிரபு. ஆமா மாதாஜி. ஓகே Okay, Mataji. Tomorrow அட்டன் பண்றேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எவ்ரி ஒன். நம்ம என் பண்ணிக்கலாம். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூ Mataji. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. பிரபாகரன் பிரபு, சால்ட் வாட்டர் கார்கிளிங் பண்ணுங்க பிரபு, கம்மியாகும். உப்பு தண்ணி, சுடு தண்ணியில உப்பு போட்டு கொப்பளிங்க. அப்புறம் அந்த கற்பூரவல்லி இலையை சாப்பிடுங்க பிரபு, மிளகு வச்சு, கம்மியாகும். ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி. ஓகே ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஆன்டிபயோட்டிக் அனாலிசிஸ் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கம்மியாகும். ஹரே கிருஷ்ணா. அமாக்சிலின் எடுத்துக்கலாம் மாதாஜி. பிரபு, ஆன்டிபயோட்டிக் அப்படியெல்லாம் எடுக்க கூடாது பிரபு, டைரக்டா. கஷாயம் சாப்பிடுங்க. கஷாயம் சாப்பிடணும். ஓகே ஓகே.